Krishna, Hare Krishna, Krishna, Hare Rama, Rama Rama, Hare Hare. हरे कृष्ण माताजी, हरे कृष्ण. Hare Krishna Mataji, pranams. பிரணாம்ஸ் மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. எங்க ஊர்ல நல்ல மழை மாதாஜி, கரண்ட் இல்ல. அதுதான் எல்லாரும் இப்ப சொன்னாங்க, பிரேமா மாதாஜி, பத்மா மாதாஜி எல்லாம் கூட. எங்க ஊர்ல மழை மாதாஜி, இன்னைக்கு வெயில் அப்படி இருந்தது, இப்ப மழை. அப்பப்பா, இப்பதான் கொஞ்சம் நல்லா இருக்கு. ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஆனா எல்லாருக்கும் ஒன்னும் இது ப்ராப்ளம் இல்ல. அந்த ஹீட் மட்டும் கொஞ்சம் ரெடியூஸ் ஆனிச்சுன்னா அந்த அளவுக்கு மழை இருந்ததுன்னா பரவாயில்ல. இன்னைக்கு அவ்வளவு மூஞ்சிலாம் எரியுது மாதாஜி, அவ்வளவு வெயில் போல இருக்கு. அதான் ஓகே. கரண்ட் இல்ல மாதாஜி. கரண்ட் இல்லையா? இங்க கூட பவர் இது நாங்க இதுல யூபிஎஸ்ல வச்சுட்டு உட்கார்ந்திருக்கேன். சரி. இந்த இதுலயே ஜாயின் பண்றீங்க பாருங்க, அதான் டெடிகேஷன்ன்றது. ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. அது வந்து செல்ஃபிஷ் தான், கேட்கணுமேன்னு ஒரு கிளாஸ் ஒரு 2-3 விஷயங்களாவது கொஞ்சம் நல்ல விஷயங்கள் காதல படட்டுமே. கண்டிப்பா மாதாஜி, அதுதான் நம்ம கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் நம்ம கெயின் பண்ணதே. என்ன அசௌகரியம் இருந்தாலும் பக்தியில வந்து ஸ்திரமா இருக்கிறது. ஹரே கிருஷ்ணா. ஒரு ப்ராப்ளம் இல்ல. மாதாஜி யுக்த வைராக்கியம் மாதாஜி. ஹரி போல். யுக்த வைராக்கியம். எங்கேயாவது சலிக்கவும் சலிக்காது, கஷ்டமும் வச்சுக்காது மாதாஜி. ஹரி போல். There is any other problem? மாதாஜி, எங்களுக்கு 25th அன்னைக்கு என்ஓடி எக்ஸாம் மாதாஜி. எக்ஸாம். ஓகே, ஆல் தி பெஸ்ட் மாதாஜி. ரொம்ப நல்லா பண்ணிருக்கீங்க. இனிமேதான் மாதாஜி படிக்கணும். ஐயோ, ரொம்ப கஷ்டமா இருக்கு மாதாஜி. அந்த லெவல்ல நல்லா எழுதினோம் மாதாஜி. எல்லாம் நிறைய சொல்றீங்களே, அப்புறம் என்ன மாதாஜி பயப்படுவீங்க? ரொம்ப கஷ்டமா இருக்கு மாதாஜி. மாதாஜி இல்ல மாதாஜி, இது ரொம்ப கஷ்டம். ஒரே மாதிரி இருக்க மாதிரியே இருக்கு எல்லாமே. இது பக்தி. நீங்க எழுதும்போது ஈஸியா இருந்ததா? என்னோட நானும் கொஞ்சம் கஷ்டமா தான் ஃபீல் பண்ணேன் மாதாஜி. உண்மையிலே பகவத்கீதை, இது ஈஸ்வரோபனிஷத் அதெல்லாம் நல்லா இருக்கு மாதாஜி. அதெல்லாம் படிக்கிறதுக்கு என்னோட கொஞ்சம் நான் வந்து இது நிறைய கொஞ்சம் மெனக்கெட்டு படிச்சு ஞாபகம் வச்சு எழுதும்போது இன்னும் கொஞ்சம் அது வந்து எனக்கு இதாதான் இருந்தது மாதாஜி. பக்திக்கு அதுல பிரான்ச்சா இருக்கு. அது கன்ஃபியூஷனா இருக்கு மாதாஜி. ஆமா, அது மைண்ட் மேப் வச்சு வாசிச்சிருங்க மாதாஜி, ஈஸியா வந்து. ஒரே ஒரு மிகச்சிறந்ததுன்னு ஒரு பெரிய இது போட்டு பக்தி தொண்டு அப்படின்னு எழுதிடுவேன். ஹரி போல். ஓகே, ஹரி அந்த முடிவுலதான் வந்து நிப்போம். அதனால அதாவது பிரான்ச்சஸா இருக்கு மாதாஜி. 3 விதங்கள், 4 விதங்கள், 6 விதங்கள். ஆல்மோஸ்ட் இப்ப எல்லாருமே ரிவிஷன் பண்ணிட்டீங்க? இல்ல மாதாஜி, இப்பதான் படிக்க போறோம். இல்ல, அதுல எத்தனை பிரான்ச்சஸ் இருக்கு, அப்புறம் அதுல என்னென்ன இப்ப டிஸ்கஸ் பண்ணிட்டீங்க இல்லையா? அதனால ஒரு மாதாஜி, இந்த இதுக்கு இனிஷியேஷனுக்கு பேர் படிக்க வேண்டியதா இருக்கு மாதாஜி. அது அவசரமா இன்னைக்கு எது கேட்பாங்களோ அதை அன்னைக்கு உட்கார்ந்து படிச்சிடறோம். இது அப்படியே விட்டு போகுது. இன்னும் ஆரம்பிக்கவே இல்ல சிஷ்டாஷ்டமே இப்பதான் ஓரளவு படிச்சு மாதாஜி. வெற்றிகரமா ஓரளவு சிஷ்டாஷ்டகம் முடிக்க போறோம் மாதாஜி. ஒண்ணு படிச்சா ஒண்ணு மறந்துடுது, ஒண்ணு படிச்சா மறந்துடுது. எனக்கு ரொம்ப என்ன சொல்றது ஆசையா இருக்கும், நீங்களும் இந்த மாதிரி ஆர்வத்தோட நல்லபடியா அதெல்லாம் வாசிக்கணும். அது ரொம்ப டெடிகேட்டடா இருக்கீங்களா மாதாஜி? நாங்க திலக் வைக்கிறதுக்கு எல்லாரும் குட்டா நல்லா சொல்லிட்டோம் மாதாஜி. ஹரி போல் மாதாஜி. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். திலக்கா எல்லாரும் நல்லா சொல்லி பிராக்டிஸ் பண்றதுனால அதை நல்லா சொல்லி எல்லாருமே நல்லா சொல்லிட்டோம் மாதாஜி. ஹரி போல் மாதாஜி. ரொம்ப சந்தோஷமா இருக்குது கேக்குறதுக்கு. அது மாதிரிதான் எல்லாத்துலயும் நீங்க எல்லாருமே இருப்பீங்க, சரியா? இது இன்டர்வியூஸ்லயும் ரொம்ப எல்லாமே சொல்லல மாதாஜி, அதனாலதான் கஷ்டப்படுறோம். சிஷ்டாஷ்டகம், குரு அஷ்டகம் எல்லாம் டெய்லி சொல்லி இருந்தா அத தினம் பிராக்டிஸ் பண்ணனா வந்துரும் அவசியம், சரிங்களா? எவ்வளவு எக்ஸ்போஸ் ஆகுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு அது வந்துடும். இப்ப நீங்க எல்லாருமே எப்படி வந்துட்டு திலக் மந்திரம் எல்லாம் நல்லபடியா வந்துருச்சுன்னு சொல்றீங்க, அது மாதிரி இன்டர்வியூ அப்புறம் எல்லாமே சாதனா எல்லாத்துலயுமே பெஸ்டா தான் இருப்பீங்க. இது இன்டர்வியூ தான் மாதாஜி. மார்க் இன்டர்வியூ முடிஞ்சு போச்சு மாதாஜி. ஓரளவு எல்லாரும் சொல்லிட்டோம்.
எல்லாம் சொல்லியாச்சு. ஹரி போல். ஓகே, ஓகே. ரொம்ப சந்தோஷம் மாதாஜி. அதான் சொன்னேன்ல, நீங்கலாம் வந்துட்டு நெறைய கேட்கறதுனால, இதுல ரொம்ப ஸ்திரமா நல்லபடியா இப்ப கூட மழை பெஞ்சு கரண்ட் இல்லனாலும், இத்தனை பேர் கிளாஸ்ல ஜாயின் பண்றீங்க. அப்போ டெடிகேஷன் இதுதான். இதுலேருந்து நம்ம நெறைய நான் உங்க எல்லார்ட்டயும் நெறைய அதுதான் வந்து கத்துக்கிறேன் ஆக்சுவலா. ஹரி போல். ஓகே. அது எல்லாரும் குரூப்பா எல்லாரும் வாசிக்கிறீங்க. அது எல்லாமே ரொம்ப நல்ல விஷயங்கள். ஹரி போல். ஓகே. நம்ம வந்துட்டு இது ஸ்டார்ட் பண்ணுவோம். டீச்சிங்ஸ் ஆஃப் மாதாஜி. ஹரே கிருஷ்ண குமாரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ராஜேந்திரன் பிரபுஜி. பிரணாம்ஸ். எல்லாருக்குமே வணக்கங்கள். நான் யாரையும் பார்க்கல இப்போ என்ன ஸ்கிரீன் ஷேர் ஆனதுனால. हरे कृष्णा माता जी, प्रणाम माता जी। பிரணாம்ஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் மாலதி மாதாஜி, பிரேமா மாதாஜி, ரத்தி மாதாஜி, யாரையாவது விட்டுருந்தேன்னா வெரி சாரி. ஸ்கிரீன் வந்துட்டு ஷேர் பண்ணனால எல்லாரும் பார்க்க முடியல. ருக்மிணி மாதாஜி எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஓகே. நம்ம வந்துட்டு இது டீச்சிங்ஸ் ஆஃப் கபிலதேவ் பார்த்துட்டு இருக்கோம். கபிலர் உபதேசம் சாங்கிய பிலாசபி. இது வரைக்கும் நிறைய சாப்டர்ஸ் 18 சாப்டர்ஸ் 17 சாப்டர்ஸ் பார்த்துட்டோம். நம்ம நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும் ஒரு லைன்ல யாரு சொல்ல விருப்பப்படுறீங்க? மாதாஜி, எனக்கு கரண்ட் இல்லாதனால வாசிக்க முடியாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே. ஒரு வரியில சொல்ல சொல்றாங்க. ஓகே. மாதாஜி சாங்கிய கபிலர் வந்து உங்க அம்மாக்கு சாங்கிய தத்துவத்தை பற்றி சொல்றாரு மாதாஜி. அதை நாமும் இப்ப கத்துக்கிட்டு இருக்கோம் மாதாஜி. கத்துட்டு இருக்கோம். ஹரே போல் மாதாஜி. அதுதான் ஃபர்ஸ்ட் வந்துட்டு நம்ம உடல் அல்ல ஆத்மான்ற நிலைக்கு, அப்புறம் ஆத்ம நிலையில நம்ம அமைதியா இருந்துடக்கூடாது. ஆத்ம நிலையில நம்ம பக்தி மார்க்கத்துல அவசியம் நம்ம வரணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதனால மாதாஜி கொஞ்சம் ஏதோ டிஸ்டர்பன்ஸா இருக்கு மாதாஜி. அதான் ஒரு நிமிஷம் பாக்குறேன், நானு எல்லாரையும் மியூட் பண்றேன். ஓகே. ஹரே கிருஷ்ணா. யாரெல்லாம் அன்மியூட்ல இருக்கீங்களோ மியூட் பண்ணிக்கோங்க. சோ தட் அந்த டிஸ்ட்ராக்ஷன் இருக்காது. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. ஓகே. அதுதான். அப்ப நம்ம வந்துட்டு அதான் உடல் அல்ல ஆத்மான்ற தெரிய வந்து அப்புறம் ஆத்ம நிலையில நம்ம பக்தி பண்ணணும். இதுக்கு கண்டிப்பா நம்ம யாருக்கிட்ட இருந்து கேட்கணும், இதெல்லாமும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்புறம் கிருஷ்ணர்ட்ட நம்ம சரணாகதி பண்றதுனால என்னென்ன பெனிஃபிட் இதெல்லாமும் நம்ம நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். அப்புறம் ஒரு சாது எப்படிலாம் இருப்பாங்க, அவங்களோட நேச்சர் என்ன, அந்த அந்த விஷயங்கள் இதெல்லாம் பத்தி நிறைய நம்ம பார்த்துட்டு வரோம். இதெல்லாம் நம்மளுக்கும் நல்லபடியா இம்ப்ளிமெண்ட் ஆகணும் பகவானோட அனுகிரகத்துல. ஏன்னா நம்ம நிறைய நம்ம கத்துக்கும் போது அது எல்லாமே நம்மளோட கான்சியஸ்னஸ்ல நல்லபடியா பதிஞ்சு முடிஞ்ச வரைக்கும் அதை நம்ம வாழ்க்கையில நம்ம கடைபிடிக்கணும். எல்லா விஷயங்களையும் முடிஞ்ச வரைக்கும். அந்த வகையில நம்ம வந்துட்டு டீச்சிங்ஸ் ஆஃப் கபிலதேவ் பார்க்குறோம். அதுல நம்ம 17th சாப்டர் போன வாரம் ஸ்டார்ட் பண்ணோம். அதை அப்படியே கண்டினியூ பண்ண போறோம் நம்ம. அதற்கு முன்னாடி நம்ம மங்களாச்சரண் வாசிச்சிடலாம். ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகய சக்ஷரோன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதாமக்யம் ததாதி ஸ்வபதாந்திகம் வந்தேஹம் ஸ்ரீகுரு ஸ்ரீயுதபதகமலம் ஸ்ரீகுருன் வைஷ்ணவாம் ச ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சகன ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிசன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீராதா கிருஷ்ண பாதான் சகன லலிதா ஸ்ரீ விஷாகான்விதாம்ச்ச. हे कृष्ण करुणा सिंधु दीनबंधो जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुपस्य कृपा सिंधु भयवच पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिने ते नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पश्यतदेशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. हरे कृष्णा. ஓகே. நம்ம வந்து போன வாரம் 17 சாப்டர் பார்த்தோமா, ஸ்டார்ட் பண்ணோம். அதுல நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்துக்கிட்டே வந்தோம். அதுல நம்ம இந்த பேராகிராஃப் வரைக்கும் பார்த்தாச்சு. although the living entities in the womb promises to worship Krishna. ஏன்னா நம்ம இதுக்கு முன்னாடி என்ன பார்த்தோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் இதோட டிரான்ஸ்லேஷன் பார்த்துலாம் ஒரு ரீகேப்காக. ஓகேவா? என்னன்னா
The terrible fear of birth and death can never be forsaken by anyone who resorts to any shelter other than myself. என்கிட்ட சரணாகதி பண்ணவங்க அந்த பிறப்பிறப்பு சுழற்சி அது நம்மளுக்கு ரொம்ப பயமான ஒரு விஷயம் இல்லையா? பக்தி மார்க்கத்தில் இல்லாதவங்களுக்கு பிறப்பிறப்பு சுழற்சின்றது ரொம்பவே பயத்தை கொடுக்கக்கூடியது. அதெல்லாம் பக்தி மார்க்கத்துல இல்லாதவங்களுக்கு எல்லாமே பயம். ஏன்னா அன்சர்டனிட்டின்றது இந்த ஜட உலகத்துல நமக்கு இருக்கிற ஒரு நிதர்சனமான உண்மை. ஏன்னா எல்லாமே டெம்பரவரி, எது வரைக்கும் நம்ம கூட இருக்கும்னு தெரியாது. ஆனால் நம்ம எல்லாருக்குமே ஒரு பயம்ன்றது உண்டு இல்லையா? ஆனா அந்த பயம் நம்மளுக்கு எப்ப போகும் அப்படின்னா நம்ம பகவான்கிட்ட நம்ம கம்ப்ளீட்டா சரணாகதி பண்ணும்போது அப்படின்றத பார்த்தோம். அப்போ பகவான் எப்படிப்பட்டவங்க? ஒரிஜினல் சோர்ஸ் ஆஃப் ஆல் கிரியேஷன் அண்ட் சூப்பர் சோல் ஆஃப் ஆல் சோல்ஸ் அப்படின்றத பார்த்தோம். இது ரிலேட்டடா நம்ம பகவான்கிட்ட சரணாகதி பண்றதோட முக்கியத்துவத்தை பத்தி நம்ம பார்த்துட்டு வந்தோம். அந்த வகையில நம்மலாம் இந்த இது அம்மாவோட கருப்பையில இருக்கும்போது கூட என்ன பண்ணுவோம்? நம்மளாம் ப்ரேயர்ஸ் பண்ணுவோம் இல்லையா? பாகதத்துல கூட அந்த ப்ரேயர்ஸ் இருக்கு, சிசு ப்ரேயர் அப்படின்னு இருக்கு இல்லையா? சிசுவின் பிரார்த்தனைகள் அப்படின்னு. அப்போ கூட நம்ம என்ன பண்ணுவோம்னா நம்ம ப்ரே பண்ணுவோம். இந்த மாதிரி எனக்கு வந்து இனிமே இந்த பிறப்பிறப்பு சுழற்சி வேண்டாம். ஏன்னா அப்பதான் நம்ம இப்ப நம்மளுக்கு வந்து பிறந்ததுல இருந்து இப்ப வரைக்கும் அதாவது இருக்கும்போது கூட என்னென்னலாம் வேதனை நம்ம எல்லாருக்கும் நல்லபடியா தெரியும். ஏன்னா ஒண்ணு நம்மளே எக்ஸ்பீரியன்ஸ் பண்றோம். ஒண்ணு டிசீஸ் இல்லைன்னா மன கஷ்டமான விஷயங்கள் இல்லையா? ஏமாற்றம், துக்கம், அந்த 6 அனர்த்தங்களோட நம்ம போராடிட்டு இருக்கோம். இந்த மாதிரி நிறைய வாழ்க்கையில ஏதாவது யாருமே கஷ்டப்படாம இல்ல. எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டப்பட்டிருக்கோம் இல்லையா? அப்ப நம்ம எல்லாருக்குமே தெரியும் இந்த லைஃப் ஸ்டைல்ல, இந்த லைஃப்ல ஒரு ஹியூமன் லைஃப்ல நம்ம என்னெல்லாம் போராட்டத்துல நம்ம பொதுவா நம்ம அனுபவிக்கிறோம் அப்படின்னு. ஒரு குழந்தை கிட்ட எக்ஸாம்லாம் வைக்கிறாங்க, ரொம்ப படிக்க சொல்றாங்க, டிவி பார்க்க விட மாட்டேங்கிறாங்க, விளையாட விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு அது சொல்லும். அதே கொஞ்சம் பெரியவங்கன்னா அவங்க அவங்களுக்கு ஏற்ற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி நம்ம எல்லாருமே இந்த ஒரு ஜேர்னில ஒரு மனித வாழ்க்கையில என்னென்ன சிரமங்கள் அப்படின்னு நம்ம வந்து சொல்றோம். ஆனா இறப்புக்கு அப்புறம் நம்ம ஒரு ஜேர்னி பண்றோம் இல்லையா? இது அதாவது ஒரு வேலை பகானை அடையல அப்படின்னா வைத்தானி ரிவரை கிராஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்துட்டு யமலோகத்துக்கு போறோம். அங்க போயிட்டு புண்ணிய கணக்குகள், பாவ கணக்குகள் பார்க்குறோம். அதுக்கப்புறம் நம்ம புண்ணிய கணக்குகள்லாம் அனுபவிக்கிறதுக்கு சொர்க்கத்துக்கு போறோம். அப்புறம் மறுபடியும் நரகத்துக்கு போறோம். அங்க யாத்தனா சரீரத்துல நம்ம என்னென்ன சிரமங்கள்லாம் அனுபவிக்கிறோம் அப்படின்றதையும் கருட புராணத்துல போட்ட மாதிரிப்பா அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம அனுபவிக்கிறோம். திரும்பி நம்ம என்ன பண்றோம்? அடுத்த சரீரத்துக்காக வெயிட் பண்றோம் இல்லையா? அப்ப அந்த அடுத்த சரீரம் அதுவும் நம்மளோட கர்ம பலனுக்கு ஏத்த மாதிரி நம்மளோட குணத்துக்கு ஏத்த மாதிரி, ஆசைக்கு ஏத்த மாதிரி அமையறதுன்றது ரொம்ப ரேரா வரும். அப்ப அதுக்காக நம்ம என்ன பண்றோம்? சிரமப்பட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அப்புறம் நம்ம ஒரு சரீரத்துக்குள்ளார வரோம். சோ இந்த ஜேர்னி எல்லாம் பாக்குறோம். அதெல்லாம் அப்ப நம்மளுக்கு ஞாபகத்துல இருக்குமா? சோ அதனால நம்ம என்ன பண்ணுவோம்? கருப்பையில வந்த உடனே பகவானே இன்னொரு பிறவி எனக்கு வேண்டாம். நான் எப்படியாவது இந்த பிறவியில பக்தி பண்ணி உடனே நான் நல்லபடியா அடைஞ்சிடணும் அப்படின்ற பிரேயரோட சித்து பிரார்த்தனையோட நம்ம இருப்போம். ஆனா என்ன ஆயிடும்? as soon as he is born and grow up, he begins to acquire a good bank balance, a wife, children, and then he begins to think that his problem are solved, that he will live very happily. ஆனா பிறந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணிடும்? நல்ல வளமோட நல்ல குடும்பத்தோட நம்ம வந்துட்டு இருந்தோம் அப்படின்னாலே நம்மளோட ப்ராப்ளம்ல சால்வ் ஆயிடுது. பணம் இருந்தா எல்லாத்தையும் நம்ம ஓவர் கம் பண்ண முடியும் அப்படின்றதெல்லாம் நினைச்சு நம்ம என்ன பண்றோம்? இதெல்லாம் இருந்தாலே போதும், நான் வாழ்க்கைய சந்தோஷமா வாழறேன், எனக்கு வேற எந்த துக்கமுமே கிடையாது வாழ்க்கையிலன்ற மாதிரி நம்ம வாழ ஆரம்பிச்சிடறோம் இல்லையா? அதுதான் நம்ம இங்க பாக்குறோம். ஆக்சுவலி ப்ராப்ளம்ஸ் ஆர் நாட் சால்வ். இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆகிறதுல இதெல்லாம் வந்து என்னது? பிறப்பிறப்பு சுழற்சி. அதுதான் நம்மளோட நித்தியமான ப்ராப்ளம் இல்லையா? அது நம்ம கிட்ட இருந்து சால்வ் ஆகாம அப்படியே தான் இருக்கு. அதான் மெயின் ப்ராப்ளம் இஸ் ஸ்டில் தேர் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். எவ்ரி மினிட், எவ்ரி செகண்ட் பீப்புள் ஆர் டையிங் அண்ட் கோயிங் டு யமராஜா. தோஸ் ஹூ ஆர் லிவிங் ஆர் திங்கிங் தட் தே வில் நாட் டை. அப்போ அதுதான் அது நம்ம யுதிஷ்ட மகாராஜர் அந்த இது சொல்லுவாங்க இல்லையா? அஹானி அஹானி அந்த ஸ்லோகம். அதாவது எல்லாருக்குமே அந்த இறப்புன்றது வருது, எல்லாருமே போறோம், அதெல்லாம் பாக்குறோம், சொந்தக்காரவங்க அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்லாம், அப்புறம் பசு பட்சி கூட இருக்கிறதெல்லாம் பாக்குறோம். ஆனா என்ன பண்ணிடுறோம்? திரும்பி நம்ம வீட்டுக்கு வந்ததும் நமக்கு அப்படிலாம் எதுவுமே கிடையாது. நம்ம நித்தியமா தான் இந்த உலகத்துல இருக்க போறோம். அதனால நம்ம பிரச்சனைகள் அடுத்தடுத்து என்ன அதெல்லாம் நம்ம சால்வ் பண்ணிட்டு நம்ம நல்லபடியா இருப்போம் அப்படின்றத வந்து நினைக்கிறாங்க. அதுதான் இருக்கலையே ரொம்ப ஆச்சரியமான விஷயம் அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? அதுதான் நம்ம ஆனா அந்த ரினவுன்சியேஷன்றது நம்மளுக்கு 3 இடத்துல வரும்னு கூட போன வாரம் நம்ம பார்த்தோம். ஒண்ணு கிரிமட்டேரியம் அந்த இடத்துல இருக்கும் ரினவுன்சியேஷன். யாராவது இறந்தாங்க அப்படின்னா நம்ம அவங்கள பார்க்க போயிட்டு வந்ததுக்கு அப்புறம்
அந்த இடத்துல நம்ம யோசிப்போம், இவங்க இவ்வளோலாம் வாழ்க்கையில சஃபர் பண்ணி கடைசியில் என்ன பண்ணாங்க, எதையுமே எடுத்துக்கல. அவங்க பாட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு போயிட்டாங்க. இந்த வாழ்க்கையே இவ்வளோதான் அப்படின்னு ஒரு ரக்தி ஏற்படும் இல்லையா? அதுக்கப்புறம் வந்துட்டு நமக்கு நோய் தி- சகிக்க முடியாத வலியை கொடுக்குற நோய் வந்துச்சுனாலும் இந்த வாழ்க்கையே நமக்கு வெறுத்து போயிடும். அப்பயும் ரினவுன்ஸ்டா இருப்போம் நம்ம, இந்த வாழ்க்கையில என்ன இருக்கு, வேதனை மட்டும்தான் இருக்குன்னு. அதுக்கப்புறம் இன்னொரு ரினவுன்சியேஷன் நம்ம எல்லாருக்கும் எப்போ ஏற்படும் அப்படின்னா, பக்தர்கள் சங்கத்துல இருக்கும்போது. சரியா? நம்ம எப்பெல்லாம் கிருஷ்ண பக்தியில ஈடுபடுறோமோ, பக்தர்கள் சங்கத்துல இருக்கோமோ, அப்பெல்லாம் இந்த ஜட உலகத்துல இருந்து விலகி இருப்போம். இப்ப நம்ம இந்த 1 ஹவர் கிளாஸ் அட்டென்ட் பண்றோம். வேற எதை பத்தி நம்ம யோசிக்க மாட்டோம் இல்லையா? முழுக்க முழுக்க நம்ம பகவானோட அந்த போதனைகள் தான் நம்ம கேட்டுட்டு இருக்கோம். கேட்கறது சொல்றது எல்லாமே டிவோஷனல் சர்வீஸ்ல வரும். அப்பயும் நம்ம என்ன பண்றோம், அது மாதிரி நம்ம மங்களாரத்திலேருந்து சாண்டிங்லேருந்து எல்லாமே இதுல அடங்கும். ஓகேவா? அப்ப நம்ம ரினவுன்ஸ்ட் ஆர்டர்ல இருக்கும். அதனால 3 விஷயத்துல மனிதன் வந்து அந்த பற்றற்ற நிலையில இருப்பாங்க. நம்ம ரொம்ப விரும்பி இருக்க வேண்டிய நிலை எது அப்படின்னா, பக்தர்கள் அசோசியேஷன்ல முழுக்க முழுக்க பகவானை பத்தின நாமரூப குணலீலைகளை கேட்டு அவங்களுக்கு நம்ம டிவோஷனல் சர்வீஸ் பண்ணி இந்த ஜட உலகத்திலிருந்து பற்றற்ற நிலையில இருக்கும் பாருங்க, அதுதான் இருக்கலே உயர்ந்த பற்றற்ற நிலை. அந்த நிலை தான் நம்ம எல்லாருக்கும் பிராப்தமா கிடைக்கணுன்ற பிரார்த்தனை நம்ம செஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம வந்துட்டு இந்த லிவிங் என்டிட்டிஸ் திங்ஸ் தட் ஹீ இஸ் வெரி ஹாப்பி இதுல இருந்து வாசிக்கணும். ஜெயஸ்ரீ மத்தாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்க. ஓ, பிரேமா மத்தாஜி. ஆ ஹேண்ட் ரைஸ் பண்ணியிருந்தீங்க மத்தாஜி, வாசிக்கிறீங்களா? வாசிக்கிறேன் மாதாஜி. ஆ கேக்குறதா மாதாஜி? இப்ப கேக்குது மத்தாஜி. ஹரே கிருஷ்ணா. உயிர் வாழி எந்த உடலை பெற்றாலும் ம். தான் அதில் மகிழ்ச்சியாய் இருப்பதாக எண்ணமுறுகிறான். அவனுக்கு ஒரு ம். நாய் அல்லது பூனையின் உடல் கிடைத்திருந்தாலும் அதில் கிடைக்கும் இன்பத்தை இழக்க அவன் விரும்புவது இல்லை. இது மாயை எனப்படும். ஒரு எறும்பு ஆபத்தை கண்டதும் அது விரைந்து ஓடும். அது தன் உடலை மதிக்கிறது. உடலை இழக்க விரும்பவில்லை என்பது இதற்கு காரணம். ஒருமுறை சொர்க்கத்தின் அரசரான இந்திரன் பன்றியாக வேண்டும் என்று பிரகஸ்பதி சபித்தார். அவன் பூமியில் பன்றியின் உடலில் மகிழ்ச்சியாய் திரிந்து கொண்டிருந்தான். இறுதியில் பிரம்மதேவன் தோன்றி அவனிடம் பேசினார். அன்பான இந்திரா, நீ போதிய துன்பம் அனுபவித்து விட்டாய். நீ என்னுடன் வா, உனது சொர்க்கலோகத்திற்கு போகலாம். பன்றியாய் இருந்த இந்திரன், நான் எங்கே போவது என்று கேட்டார். சொர்க்கத்திற்கு என்றார் பிரம்மா. போது இந்திரன் கூறினார், இல்லை, இங்கு என் குடும்பமும் குழந்தைகளும் இருக்கிறார்கள். நான் எப்படி போக முடியும்? நான் மகிழ்ச்சியாய் இருக்கிறேன், இங்கேயே இருந்து விடுகிறேன். இவ்வாறாக ஒவ்வொருவரும் அவர்கள் எத்தகைய சூழ்நிலையில் இருந்தாலும் மகிழ்ச்சியாக இருப்பதாக எண்ணுகிறார்கள். ஆனால் உண்மையான அறிவு பெற்றவர் இது உண்மையில் மகிழ்ச்சி அல்ல, துன்பமே என்பதை அறிவான். அறியாமை ஆனந்தம் புறப்படுகிறது. ஆனால் அது ஒரு பன்றியின் ஆனந்தம்தான். ஜட உலகில் மகிழ்ச்சியாக இருக்கவில்லை என்ற அறிவை ஒருவன் அடையும் போது அவனின் துயரங்கள் விலக தோன்றுகின்றன. கிருஷ்ணரின் பாத கமலங்களில் சரணடையாமல் துன்பத்தில் இருந்து விடுபடுவது சாத்தியமல்ல. கருச்சிதைவு மூலம் கருவில் இருக்கும் சிசுவை கொள்வதன் மூலம் துன்பத்தை தவிர்க்கலாம் என்று மக்கள் நினைக்கிறார்கள். இவ்வாறு பாவங்களை ஒன்றாக செய்து மேலும் மேலும் சிக்கலுக்கு உள்ளாகிறார்கள். இதன் விளைவாக கருச்சிதைவால் வெளியிட்ட ஒருவனை அவனுக்கு விதிக்கப்பட்டுள்ள பிறவியை எடுப்பதற்காக வேறொரு தாயின் கருவை நாட வேண்டியதாகிறது. அவ்வாறு அவன் வேறொரு தாயின் கருவை அடைந்த பின் மீண்டும் அவன் கொல்லப்படலாம். அவன் உயிர் அவனுக்கு விடுதலை பெறும் வாய்ப்பில்லை. மனித நாகரீகம் முழுமையும் மாயையின் பொய் தோற்றம் எனும் நெருப்பில் விழுந்து கொண்டிருக்கிறது. மக்கள் பூச்சிகளை போல இந்த நெருப்பில் விழுந்து படுகிறார்கள். அழகான நெருப்பை கண்டதும் தூரத்தில் இருந்து பூச்சிகள் அதனுள் வந்து விழுந்து பட்பட என இறந்து போகின்றன. இவ்விதம் ஒருவன் இறந்து துன்பம் அனுபவித்து மீண்டும் இருக்கிறான். எஸ் மத்தாஜி, இது கூட நம்ம லாஸ்ட் வீக் முடிச்சிட்டோம் மத்தாஜி, அதனால அப்படியே கண்டினியூ பண்ணிடுங்க. ஓகே. ஹரே கிருஷ்ணா. என்றாலும் கிருஷ்ணரும் மாதாஜி, அவரின் உங்க பக்தர்களும் இதை கொஞ்சம் சரிப்படுத்துங்க மாதாஜி. ஒரு பின்னாடி ஒரு சவுண்ட் வருது. உங்க போன் ஏதோ ஒரு கீச்சுன்னு வருது. என்னோடதான் மாதாஜி. ஆமா, நீங்க அதாவது வாய்ஸ் இல்ல வித்தியாசம். ஃபேன் மட்டும் தான் ஓடுறது மாதாஜி, வேற எதுவும் சொல்ல. என்றாலும் கிருஷ்ணரும் அவரின் பக்தர்களும் அன்பும் கருணையும் மிகுந்தவர்கள் ஆகியால் ஜட உலகில் காணப்படும் துன்பங்கள் அவர்களை வருந்த செய்கின்றன. கிருஷ்ணர் உயிர்வாழிகளுக்கெல்லாம் தந்தை. தம் மக்கள் துயர் உறுவதைக் கண்டு வருந்துகிறார். எனவே கிருஷ்ணர் வந்து பிரச்சாரம் செய்கிறார். இந்த பொய்யான மகிழ்ச்சியால் நீங்கள் ஏன் கவரப்படுகிறீர்கள்? இவற்றையெல்லாம் கைவிட்டு என்னிடம் சரணடையுங்கள், என்னிடம் வாருங்கள், நான் உங்களின் துயரங்களை போக்குகிறேன். பின்னர் நீங்கள் எக்காலமும் மகிழ்ச்சியாய் ஆனந்தமாய் வாழலாம். உங்களுக்கு குறை எதுவும் இருக்காது, எந்த தொல்லையும் இருக்காது. இந்த காரணத்திற்காக கிருஷ்ணர் வருகிறார்.
உண்மையில் இங்கு அவருக்கு வேறு எந்த அலுவலும் இல்லை. ஏனெனில் அவரின் காரியஸ்தரான பிரகிருதி எல்லா அலுவல்களையும் கவனிக்கிறது. ஆயினும் கிருஷ்ணா கருணை கூர்ந்து தம்மூல ரூபத்தில் அல்லது கபில தேவர் போன்ற அவதாரமாக வருகிறார். கிருஷ்ணர் தம் பிரதிநிதியையும் அனுப்பி வைக்கிறார். பிரதிநிதி உடனே கிருஷ்ணரிடம் சரணடைந்த மகிழ்ச்சியாயிரு என்று கூறுகிறார். பிரம்மனின் ஒரு நாளில் ஒருமுறை கிருஷ்ணர் வருகிறார். அவரின் அவதாரங்களும் இந்த உலகில் தாம் மகிழ்ச்சியாக இருப்பதாக எண்ணிக்கொண்டிருக்கும் மூட மக்களுக்கு அறிவுறுத்துவதற்காக வருகிறார்கள். பிரபுவுக்கு களங்கமற்ற பக்தி தொண்டாற்றுவதை போதிக்கும் சாங்கிய தத்துவத்தை உரைப்பதற்காக கபிலதேவர் வருகிறார். இங்கு கபிலதேவர் பிரபுவிடம் சரண் அடைந்தால் அன்றி மரணம் நிச்சயம் என்பதை எடுத்து கூறுகிறார். காப்பாற்றப்படுவதற்கு வேறு மார்க்கம் இல்லை. நாம் எல்லோரும் மிகவும் பயம் தரும் நிலையில் இருக்கிறோம். ஆனால் இதை புரிந்து கொள்வதில்லை. மாயையின் மந்திர பிணைப்பில் நாம் மகிழ்ச்சியாக இருப்பதாக எண்ணுகிறோம். ஆனால் இது உண்மையல்ல. இந்த அபாயகரமான நிலையிலிருந்து நாம் விடுபட விரும்பினால் முழுமுதற் கடவுளிடம் சரணடைந்து அவருடனான நம் புதிய தொடர்பை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். இந்த தொடர்பு என்ன? நாம் எல்லோரும் அவரின் முக்கிய சேவகர்கள். நாம் கடவுளுக்கு சமமாகலாம் என்று முட்டாள்தனமாக எண்ணக்கூடாது. இதெல்லாம் மடமையின் விளைவு. நாம் கிருஷ்ணரின் குழந்தைகள், சேவகர்கள் என்பதை புரிந்து கொள்ளும் போது உண்மையான அறிவு ஆரம்பமாகிறது. மகனுக்கும் சேவகனுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. சேவகன் எஜமானருக்கு சேவை செய்வது போல் மகன் தந்தைக்கு சேவை செய்கிறார். எஜமானருக்கும் சேவகனுக்கும் இடையே மற்றும் தந்தைக்கும் மகனுக்கும் இடையே அன்பு நிலவுகிறது. தந்தையும் மகனும் பல வழிகளில் சேவை செய்கிறார். எனவே இந்த உறவு பரஸ்பரமானது. நம் மூல சொரூபம் முக்கியமான சேவகனாக இருப்பது என்று சைத்தன்ய மகாபிரபு விவரித்திருக்கிறார். நான் சுதந்திரமானவர், யாரின் சேவகனும் அல்ல, நான் கடவுளாகிவிட்டேன், பகவானாகிவிட்டேன் என்றெல்லாம் மக்கள் செயற்கையாக எண்ணுகிறார்கள். ஜட உலகில் ஒருவரின் சேவகனாக இருப்பது அவ்வளவு மகிழ்ச்சிகரமான நிலையல்ல. கடவுளின் சேவகனாக இருப்பது அது போன்றது என்று நாம் எண்ணுகிறோம். இவ்வாறு எண்ணுவதில் ஜட ரீதியில் எண்ணுவதாகும். கடவுளின் சேவகனாக இருப்பது ஒரு மனிதனின் சேவகனாக இருப்பதை போன்றது என நாம் எண்ணுகிறோம். ஆனால் ஆன்மீக உலகில் சேவகனும் சேவையை பெறுபவரும் சமமானவர்கள். உதாரணமாக குரு கிருஷ்ணரின் சேவகர், ஆனால் அவர் கிருஷ்ணராக ஏற்றுக்கொள்ளப்பட்டார். சாட்சாத் தரித்வேன சமஸ்த சாஸ்திரைர் உத்தஸ்ததாபாப்யேத சத்விஹி என்று பிரபு வந்தே ஸ்ரீ குரு ஸ்ரீ சரணாரவிந்தம். ஆன்மீக குருவை பரம புருஷனை போலவே மதிக்க வேண்டும். ஏனெனில் அவர் பிரபுவின் மிக அந்தரங்கமான ஊழியர். இது எல்லா வெளியிடப்பட்ட வேதங்களிலும் உறுதி செய்யப்பட்டு எல்லா அதிகாரிகளால் பின்பற்றப்படுகிறது. எனவே நான் இத்தகைய குருவின் பாத கமலங்களில் என் வணக்கத்தை செலுத்துகிறேன். அவர் ஸ்ரீ ஹரி என் கிருஷ்ணரின் அதிகாரபூர்வமான பிரதிநிதி. குருவாஷ்டகம் 7. இது எல்லா சாஸ்திரங்களின் தீர்ப்பு. நான் கிருஷ்ணர், நான் கடவுள், நான் பகவான் என்று ஒருபோதும் கூறுவதில்லை. நான் கடவுளின் சேவகனின் சேவகன், மிகவும் தாழ்வான நேரடி சேவகன் என்று கூட அவர் கூறிக்கொள்வதில்லை. அவர் 100 மடங்கு தூரத்திற்கு அப்பாற்பட்ட சேவகன் என்று தம்மை கூறிக்கொள்வார். கோபி பர்த்தோ கமலையோ தாசானு தாசகா. நாம் நேரடி சேவகனாக முயற்சிக்க கூடாது, ஏனெனில் அது சாத்தியம். முதலில் நாம் சேவகனின் சேவகனாக வேண்டும். குரு கிருஷ்ணரின் சேவகர், நாம் அவரின் சேவகரானால் நாம் உண்மையான அதிகாரம் பெற்ற சேவகன் ஆவோம். அதுவே நமது உண்மை. எனவே சைத்தன்ய மகாபிரபு கூறுகிறார், ஐநந்த தனுஜா கிங்கரம் விஷமி பவாம் குதோ. நந்த மகாராஜாவின் மைந்தனே, நான் உமது நித்திய சேவகன். ஆனால் எப்படியோ நான் பிறப்பு இறப்பு என்னும் இந்த சமுத்திரத்தில் விழுந்துவிட்டேன். சிஷ்டாஷ்டகம் 5. சைத்தன்ய மகாபிரபு பரமபுருஷரான கிருஷ்ணரை நந்த மகாராஜாவின் மகன் என்று அழைக்கிறார். கிருஷ்ணர் தம்மை ஒருவன் வாசுதேவன், யசோதா அல்லது நந்த மகாராஜாவின் மைந்தன் என்று அழைத்தால் மிகவும் மகிழ்ச்சி கூறுகிறார். தாம் தூய பக்தர்களுடன் உறவு ஏற்படுத்தி அழைக்கப்படுவதை அவர் விரும்புகிறார். எனவே அவர் யசோதா நந்தன, வசுதேவ நந்தன, ராதிக ரமண என்றெல்லாம் அழைக்கப்படுகிறார். சைத்தன்ய மகாபிரபுவும் கிருஷ்ணரை இவ்வாறு அழைக்கிறார். தாம் கிருஷ்ணரின் நித்திய சேவகரானாலும் எப்படியும் பிறப்பு இறப்பு என்னும் சமுத்திரத்தில் விழுந்து ஒன்றன் பின் ஒன்றாய் உடல்களை ஈர்த்து பிறந்து இறந்து மீண்டும் பிறந்து இந்த உலகில் மட்டுமல்லாமல் பிரபஞ்சம் முழுவதும் பல வகைகளில் அலைந்து திரிவதாக சைத்தன்யர் கூறுகிறார். ஹரே கிருஷ்ண மாதாஜி, படிக்கணுமா? இல்ல மாதாஜி, இது வரைக்கும் நம்ம இன்னும் கொஞ்சோண்டுதான் இருக்க, படிச்சிருங்க. ஒரு பேராகிராஃப் தான் இருக்கு மாதாஜி. சரி, ஓகே ஆமா. மாதாஜி, முடிச்சிடுங்க. ஒரு வாழ்விலிருந்து மற்றொன்றிற்கும், ஒரு கிரகத்திலிருந்து மற்றொன்றிற்கும் கோடிக்கணக்கான ஆண்டுகள் அலைந்து திரிவது கட்டுண்ட உயிர்வாழிகளின் நிலை. நாம் இதை பற்றி கவலைப்படுவது இல்லை, ஏனெனில் நாம் தைரியசாலிகள், பயமில்லாதவர்கள் என்று நம்மை பற்றி கூறிக்கொள்கிறோம். இதில் நாம் கர்வம் கொள்கிறோம். ஆனால் இது ஒரு மூடனின் கர்வம். தேவதைகள் செல்ல அஞ்சுபடத்திற்கு மூடர்கள் விரைந்து செல்வார்கள் என்று கூறப்படுகிறது. இத்தகைய பயங்கர நிலையிலிருந்து தப்புவதற்கு நாம் புருஷோத்தமராகிய முழுவதன் கடவுளிடம் சரணடைய வேண்டும். இதுவே சாஸ்திரங்கள் எல்லாவற்றின் முடிவு.
இந்த நோக்கத்துடன் கிருஷ்ணர் வருகிறார். அவரின் பக்தர்களை அனுப்புகிறார். அவர்கள் இந்த கிருஷ்ண உணர்வு இயக்கத்தை பரப்ப இரவும் பகலும் உழைக்கிறார்கள். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, இதுலயும் நம்ம வந்துட்டு இந்த ஒரு ஸ்டோரி நம்மளுக்கு தெரியும் இல்லையா? பிரகஸ்பதி வந்துட்டு இந்திரனை வந்து என்ன பண்ணுவாங்க, இது ஒரு கேர்ஸ் கொடுத்துருவாங்க. அவங்க வந்து ஒரு பிக்கா வந்து பிறந்துருவாங்க இந்த ஜட உலகத்துல. அதுக்கப்புறம் அந்த லைஃப் ஸ்டைலே ரொம்ப நல்லபடியா அவங்க வாழ ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு பிக்குக்கான லைஃப் ஸ்டைல், நல்ல ஃபேமிலி, நல்ல food, நல்ல சகதி, இதெல்லாம் இருந்ததுன்னா ஹாப்பி அப்படின்னு தான் ஒரு பிக்கு நடிக்கும் இல்லையா? அந்தந்த பாடியில எந்தெந்த சரீரத்துல நம்ம இருக்கோமோ அந்தந்த சரீரத்துக்கு ஏற்ற சந்தோஷங்கள் கிடைச்சதுன்னா இதை விட சிறந்த சுகமான ஒரு வாழ்க்கைன்றது கிடையாது. ஐ எம் ஃபுல்லி சாட்டிஸ்ஃபைட் அப்படின்னு நம்ம எல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா? என்னென்ன பிறவில இருந்தாலும் அந்த ஒரு எண்ணம் வந்துடுது. அப்போ பிரம்மா வந்து சொல்றாங்க இந்திரன் கிட்ட, நீ வா, நம்ம திரும்பி வந்து சொர்க்கத்துக்கு போலாம். ஏன் நாங்க வரணும் அப்படின்லாம் கேட்பாங்க. அங்கதான் வந்து நல்ல ஹாப்பினஸ் எல்லாம் இருக்கு அப்படின்னு. கண்டிப்பா சொர்க்கத்துல ஹாப்பினஸ்லாம் ரொம்ப உயர்ந்ததா இருக்கும். நம்ம எப்பயுமே ஒரு நல்ல சந்தோஷத்தை அனுபவிச்சா சொர்க்கம் மாதிரி இருக்குன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அந்த அளவுக்கு ரொம்ப உயர்ந்தது. ஆனா இந்திரன் என்ன செய்யறாங்க, அந்த ஒரு பிக் அந்த ஒரு லைஃப் ஸ்டைல வந்து எனக்கு கம்ப்ளீட் சாட்டிஸ்ஃபேக்ஷன் தருது, அதனால எனக்கு சொர்க்கத்துக்குலாம் வர வேண்டாம். இந்த நிலைதான். இந்த ஜட உலகமே எனக்கு ரொம்ப நல்லா இருக்கு. நான் ஏன் கிருஷ்ண பக்தி எல்லாம் பண்ணணும்? நான் ஏன் பகவானோட லோகத்துக்கு வைகுண்டத்துக்குலாம் வரணும், கோலோகத்துக்குலாம்? எனக்கு அதெல்லாம் வேண்டாம். நான் இங்கேயே நல்லா சந்தோஷமா இருக்கேன். நான் இங்கேயே இருந்துக்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்ற அந்த ஒரு இதுதான். அந்த ஒரு இக்னோரன்ஸ் நம்மளோட, அதுதான் இந்த ஸ்டோரியில நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆனா இப்ப நம்மளுக்கு வந்து பிரம்மா வந்து சொர்க்கத்தை விலைக்கு சொல்றாங்க இந்திரனுக்கு. ஆனா அவங்க அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்காம எனக்கு இதுவே போதும், இதுவே நான் ஹாப்பியா இருக்கேன். அது மாதிரிதான் நமக்கு வந்துட்டு ஆச்சாரியர்கள், குரு மகாராஜ் எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, பகவான்கிட்ட நம்ம வைகுண்டம் கோலோகம் போகணும். அங்க போனோம்னா நமக்கு எந்த சிரமமும் கிடையாது, உயர்ந்த சந்தோஷம், நம்மளோட கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன், நம்ம பகவானுக்கு பக்தி சேவையில் ஈடுபடணும், இதெல்லாம் நமக்கு எடுத்து சொல்றாங்க. ஆனாலும் என்ன ஆயிடுறாங்க சில சமயத்துல, பக்தி மார்க்கத்துல ஈடுபடாம உள்ளவங்க என்ன பண்ணிடுவாங்க, நான் இங்கேயே சந்தோஷமா தான் இருக்கேன், எனக்கு இந்த சந்தோஷமே போதும், எனக்கு வந்து வேற எங்கேயும் வர வேண்டாம் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லிடுறோம் இல்லையா? சோ அதுதான் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். அப்ப பகவானோட லோகம்ன்றது ரொம்ப உயர்ந்தது, அதை தான் நம்ம அடையணும் அப்படின்றத நம்ம ஆச்சாரியர்கள், குரு மகாராஜ்ல நம்ம கைட் பண்றாங்க. சோ அந்த மார்க்கத்தை தான் நம்ம கையில எடுத்துக்கணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அந்த ஸ்டோரியில இருந்து. ஹரே கிருஷ்ண. ஜானகிராமன் பிரபுஜி. பிரணாம்ஸ். ஹரே கிருஷ்ணா. அப்ப தெர் இஸ் நோ பாசிபிலிட்டி. அப்ப நம்ம வந்துட்டு இப்போ பகவானை வந்து நம்ம சரணாகதி பண்ணாம நம்மளால என்ன பண்ண முடியாது, லிபரேட் ஆக முடியாது. முக்தி மார்க்கம் மட்டும், அது வந்து பக்தியால மட்டும்தான் நம்மளுக்கு கிடைக்கும் இல்லையா? அதனால லிபரேஷன், இந்த ஜட உலகத்துல இருந்து நமக்கு விடுதலை அப்படின்ற ஒரு விஷயம் மட்டும் நம்மளுக்கு யாரு மட்டும்தான் தர முடியும்? பகவான் மட்டும்தான் தர முடியும். யாரு கம்ப்ளீட் செல்ஃப் எடுக்கிறாங்களோ அவங்க கிட்டதான். அப்போ ஆனா வந்துட்டு என்ன அப்படின்னா, நம்ம வந்து நிறைய தவறுகள், பாவங்கள் வந்துட்டு நம்ம செஞ்சிடறோம். சில விஷயங்கள்ல இருந்து, நம்ம சஃபரிங்ல இருந்து நம்ம ரிலீவ் ஆகிறதுக்காக இந்த குழந்தைங்கெல்லாம் கருவிலே அழிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செஞ்சு, இதெல்லாம் செஞ்சா ஒருவேளை நமக்கு வந்து சஃபரிங்ஸ் இருக்காது அப்படின்ற எண்ணத்துல, ஒரு அறியாமையில அந்த மாதிரி விஷயங்களாமும் வாழ்க்கையில நடக்குது இல்லையா? நம்மள நிதர்சன வாழ்க்கையில நம்ம பாக்குறோம். அப்ப அதெல்லாம் வந்துட்டு என்ன அப்படின்னா, முழுக்க முழுக்க என்ன பாப செயல்ல வந்துடும், அதே மாதிரி அது அறியாமையிலையும் அது வந்துடுது அப்படின்றத நம்ம பாக்குறோம். அதனால அதனால இங்க நம்ம என்ன பார்க்கணும்னா, இன் திஸ் கலியுகா பீப்புள் ஆர் பிகமிங் சோ சின்ஃபுல். அதாவது அதான் சரியான ப்ராப்பர் கைடன்ஸ் இல்லாததுனால இதை நம்ம செஞ்சா நம்மளோட கஷ்டங்கள்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ மனசுல தோணுனதெல்லாம் செய்ய ஆரம்பிக்கும் போது என்ன ஆயிடுது அப்படின்னா, நமக்கு பாபங்கள் நிறைய நமக்கு சேர ஆரம்பிச்சிடுது. ஓகேங்களா? there is no possibility of rescue unless one takes to கிருஷ்ணா கான்சியஸ்னஸ். அப்போ கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல வரும்போது தான் நமக்கு சரி தவறு இந்த விஷயங்கள்லாம் நம்மளுக்கு நல்லபடியா தெரியும். பரோதர்மம் என்னன்றது தெரிய வரும். அப்புறம் இந்த ஜட உலகத்துல நம்ம இருந்தாலுமே நம்ம அதுல இருந்து எப்படி விலகி இருக்கிறது, இந்த மாதிரி மார்க்கங்கள்லாம், அந்த டெக்னிக்லாம் வந்து யார் நமக்கு சொல்லி தருவாங்கன்னா, கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல கிருஷ்ண பக்தியில இருக்கணும். அதுக்கு ஆச்சாரியர்கள், குருவோட கைடன்ஸ்ல நம்ம எல்லாரும் இருக்கணும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். The entire human civilization is falling into the illusory fire of Maya. ரொம்ப ரேர் சோல்ஸ். அதாவது பகுநாம் ஜென்மநாம் அந்த ஸ்லோகத்துல பாக்குறோம் இல்லைங்களா? பற்பல பிறவைகளுக்கு அப்புறம் ரொம்ப ரேரான சோல்ஸ் தான் மகாத்மாக்கள்லாம் வந்து வாசுதேவம் சர்வமிதி அப்படின்றது தெரிஞ்சு பகவான்கிட்ட கம்ப்ளீட்டா சரணாகதி பண்ணிப்பாங்க, நாலேஜ் கெயின் பண்ணி.
அந்த மாதிரிதான் மேக்சிமம் பீப்புள் எல்லாம் இந்த உலகத்துல நம்ம சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் இதுலதான் இருக்காங்க. இந்த ஜட உலகமே பிரதானம், இதுல உள்ள சந்தோஷங்கள் தான் சந்தோஷம் அப்படின்னு வந்து அந்த ஒரு மாயையில தான் இருக்காங்க இல்லையா? அதான் நம்ம இங்க பாக்குறோம். The entire human civilization is falling into the illusory fire of Maya. பீப்புள் ஃப்ளை அது எப்படி இருக்கு அப்படின்னா, இந்த ஒரு பூச்சி இருக்கும் இல்லையா? அந்த பூச்சி வந்து நெருப்பு அதை நோக்கி அது போகும். கடைசியில் என்ன ஆயிடும்? அது அதுலயே அது தன்னோட உயிரை விட்டுருதுன்றத பாக்குறோம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி இந்த ஜடவுலக ஆசைகளில் ஈடுபட்டு இருக்கிற உயிர்வாழிகளும் என்ன பண்றாங்க? இந்த ஜடவுலக ஆசைகளே முக்கியம்னு நினைக்கும் போது அவங்களுக்கு அது பிறப்பிறப்பு சுழற்சி அதுல அவங்கள தங்க வச்சிருதுன்றத பாக்குறோம். Yet Krishna and his devotees are so kind and compassionate. பகவானும் சரி, பகவானோட பக்தர்களும் சரி, எப்பயும் அவங்கள எப்படி இருப்பாங்க? கம்பேஷனா இருப்பாங்க. சரியா? இந்த ஜடவுலக கண்டிஷன்டு சோல் கிட்ட ரொம்ப கம்பேஷனா இருப்பாங்க. சேஜஸ்லாம் முனிவர் இவங்களா இருக்காங்க இல்லையா? இப்ப சவுனக ரிஷி அவங்களோட அந்த கொஸ்டின்ஸ்லாம் கூட எதுக்காக இருக்கு பாகவதத்துல அப்படின்னா, ஃபாலன் சோல்ஸ் நமக்கெல்லாம் நல்லபடியா கைடன்ஸ் கொடுக்கறதுக்காக தான் இருக்கு இல்லைங்களா? கம்பேஷன் எப்பயும் அவங்க கிட்ட அதிகப்படியா இருக்கும். அதுதான் பகவானுக்கும் சரி, பகவானோட பக்தர்கள் எல்லாருக்கும் வந்து அந்த கருணை அப்படின்றது ரொம்பவே அதிகமா இருக்கும். அப்போ கிருஷ்ணா இஸ் த ஃபாதர் ஆஃப் ஆல் லிவிங் என்டிட்டி. ஹி இஸ் அன்ஹாப்பி. அதாவது ஒரு குழந்தை சஃபர் ஆச்சுன்னா கண்டிப்பா அப்பாவுக்கு அது எப்படி இருக்கும்? ரொம்ப வருத்தத்தை கொடுக்கும் இல்லையா? அந்த மாதிரி தான் நம்ம எல்லாரும் இந்த சோ கால்டு ஹாப்பினஸ்ல இருக்கும்போது பகவானுக்கு நான் எப்படி இருக்கும்? அது சந்தோஷத்தை கொடுக்காது. என்னை விட்டுட்டு இப்படி சிரமப்படுறியே, என்கிட்ட எல்லாத்தையும் விட்டுடு, என்கிட்ட சரணாகதி பண்ணு, அது போதும் அப்படின்றத சொல்றாங்க. ஐ வில் ரிலீவ் யூ, ரெடியா இருக்காங்க. சர்வதர்மன் பரிதீட்ச இல்லையா? என்கிட்ட சரணாகதி பண்ணு, உன்னோட பாபத்தெல்லாம் நான் விளக்குறேன் அப்படின்றத சொல்றாங்க இல்லையா? ஸோ நம்ம அதை தான் நம்ம வந்து கையில எடுத்துக்கணும். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? எல்லாத்தையும் இந்த ஜட உலக விஷயங்கள்லாம் கிவ் அப் பண்ணிட்டு பகவான்ட்டு நம்ம சரணாகதி பண்ணணும். அப்ப நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? நம்ம வாழ்க்கை ஹாப்பியா இருக்கும், எட்டர்னலாவும் இருக்கும், பரமானந்த நிலையிலையும் இருக்கும். ஓகேவா? யூ வில் நாட் ஹாவ் எனி வாண்ட் நார் வில் யூ பி ட்ரபிள் பை எனிதிங். அந்த மாதிரி நிலையில நம்ம வரும்போது நமக்கு இந்த ஜட உலகத்துல ஏதாவது ஒரு விஷயம் வேணுமா அப்படின்னா வேண்டாம் அப்படின்னு தோணும். அதே மாதிரி ஏதாவது ஒரு இந்த ஜட வருத்தம் நம்மளை பாதிக்குமா அப்படின்னா அதுவும் நம்மள பாதிக்காது. ஓகேவா? இது பாகத்துல கூட 4வது அத்தியாயத்துல ஃபர்ஸ்ட் கேண்டோல நாரதரோட பாஸ்ட் டென்ஸ்லாம் பார்ப்போம். 5வது 6வது அத்தியாயத்துலலாம் அதுதான் இருக்கும். அதுல பார்த்தோம்னா நாரதர் வந்துட்டு அதான் சொல்லுவாங்க, பிரம்மாவோட கிரியேஷன்ல எல்லா பிளானட்ஸுமே பார்த்தா பார்க் இருக்கும் இல்லையா? சொர்க்கத்துலயும் வாட்டர் ஃபால்ஸ் இருக்கும், பார்க் இருக்கும், அப்புறம் வந்துட்டு என்ஜாய் பண்றதுக்கான எல்லா விஷயங்களும் இருக்கும். அதே மாதிரி இந்த பூலோகத்துலயும் இருக்கு. எந்த இடத்துக்கு போனாலும் ஏன்னா நாரதர் என்ன பண்ணுவாங்க? அவங்க அம்மா அந்த சர்வன்ட் மெய்டு அவங்க இறந்ததுக்கு அப்புறம் அப்படியே நடக்க ஆரம்பிச்சிருவாங்க இல்லையா? அப்ப அவங்க வழி ஃபுல்லா என்னென்னலாம் பகவானோட கிரியேஷன்லாம் எப்படி இருக்கு அப்படின்றதெல்லாம் பார்த்துட்டு போவாங்க. அப்ப வந்து அந்த ஒரு நிலையில வந்துட்டு அவங்களுக்கு ஒரு புரிதல் ஏற்படும். எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கு அப்படின்ற ஒரு புரிதல். அப்ப இது ஃபார் எக்ஸாம்பிள் அதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா, இப்ப நம்ம மால்லாம் போறோம்னு வச்சுக்கோங்களேன். எல்லா மாலும் பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரே மாதிரி தான் இருக்கும். எல்லா ஷாப் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். சன்லைட்டே நம்மளுக்குள்ளார தெரியாது. ஏன்னா நம்ம அவ்வளவு தூரம் ஷாப்பிங் பண்ணணும், அவங்ககிட்டயே நம்ம வந்துட்டு நிறைய ஸ்பெண்ட் பண்ணணும், மணி டைம் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரிதான் மொத்தமா என்ன ஸ்லீப்பிங், மீட்டிங், டிஃபெண்டிங், இதுதான் நம்மளுக்கு ஒரு பேசிக் நீட்ஸ். அதை ஃபில்ஃபில் பண்ற மாதிரி தான் எல்லா பிளானட்ஸுமே இருக்கு இல்லைங்களா? ஸோ அதனால என்ன அப்படின்னா நமக்கு வந்துட்டு இங்க ஏதாவது ஒன்று வேணுமா அப்படின்னு நினைச்சா அந்த விஷயங்கள் வந்து நமக்கு தேவையில்லை. ஏன்னா வந்து ஆண்டா இருந்தாலும் சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் தான், பிரம்மாவா இருந்தாலும் சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் தான். அப்போ நம்மளுக்கு அந்த பிறப்பிறப்பு சுழற்சியில் அதெல்லாம் நம்மளை வர பந்த வேறப்படுத்துது இல்லையா? ஸோ அப்போ நம்ம அந்த ரினவுன்ஸ்டு ஸ்டேஜுக்கு நம்ம கொண்டு வரணும். நாரதரோட வாழ்க்கையிலேருந்து அதை நம்ம லைஃப் லெசனாக எடுத்துப்போம். யூ வில் நாட் ஹாவ் எனி வான்ஸ். இந்த ஜட உலகங்கள்ல எதுவும் எதுவுமே நம்மளோடது இல்லை இல்லையா? அப்படி நம்மளோடதுன்னு தக்க வச்சாலும் அது நம்ம கிட்ட இருக்க போறது இல்லை. ஸோ அதனால எதுவுமே வேணும் அப்படின்ற அந்த எக்ஸ்ட்ராவான அந்த என்டிவர் பண்ண வேண்டாம். பகவானோட அனுகிரகத்துல என்ன நமக்கு கிடைக்குதோ, பக்திக்கு எந்த இடையூறும் இல்லாத எந்த அளவுக்கு நமக்கு கிடைக்குதோ அதை வச்சு நம்ம சாட்டிஸ்ஃபைடா இருக்கணும். அதே மாதிரி கஷ்டங்கள் வரும்போதும் நம்ம அதை வந்து பாதிக்காம நம்ம அதை பார்த்துக்கணும். அதுக்கு தான் நம்ம இந்த ஸ்லோகம் வாசிக்கிறோம் இல்லையா? பகவத்கீதையில 2வது அத்தியாயத்துல இன்ப துன்பங்கள் வரும் போகும், ஆனா அதை நம்ம என்ன பண்ணணும்? சமமா பார்க்கணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ இந்த மாதிரி நம்ம கைடன்ஸ்லாம் எடுத்துக்கும் போது இந்த ஒரு நிலையை நம்மளால அடைய முடியும். ஓகேவா? எப்போ
நம்ம எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த ஜட உலக விஷயங்கள் எல்லாத்தையும், அதாவது விட்டுட்டுன்னு அந்த ஒரு உண்மையான பக்தன் வந்து எந்த இடத்துல வேணாலும் இருக்கலாம். ஆனா பக்தி பண்ணணும். அதுதான் ஆசைப்படுவாங்க இல்லையா? நிறைய பிரேயர்ஸ்ல பிரகலாத் மகாராஜரோட பிரேயர்ஸ், சைத்தன்ய மகாபிரபு அவங்களும் வந்துட்டு சிக்ஷாஷட்டத்துல சொல்லியிருப்பாங்க. நிறைய பிரிவுகள் வேணாலும் வரலாம். ஆனா எந்த பிரிவிலையும் உங்களை மறக்கக்கூடாது, உங்களுக்கு பக்தி பண்றதுக்கு மறக்கக்கூடாது அப்படின்றதுதான். துருவ மகாராஜ், பிரகலாதன் மகாராஜர் பிரேயர்ஸ், பிருத்து மகாராஜரோட பிரேயர்ஸ். எனக்கு வந்து நிறைய காதுகள் வேணும் உங்களோட நாமரூப குணநிலைகள்லாம் கேட்கறதுக்கு. டிவோட்டிஸோட அசோசியேஷன் வேணும் நாக்குகள் வேணும் பேசுறதுக்கு. பேசுறதுக்கு. ஹரே கிருஷ்ண பத்மா மாதாஜி. அந்த மாதிரிலாம் நிறைய நம்ம பிரேயர்ஸ் கூட பாக்குறோம் இல்லையா? பியூர் டிவோட்டிஸோட பிரேயர்ஸ் பாகவத்தில் நம்ம அதெல்லாம் கூட நம்ம நிறைய பாக்குறோம். ஸோ அந்த வகையில நம்மளோட விருப்பம் எல்லாம் இந்த ஜட உலக விஷயங்கள்ல இல்லாம, ஏன்னா அதுல விருப்பப்பட்டோன்னா ஒண்ணு கர்ம பலன், இன்னொன்னு அது நம்மளுக்கு நிராசை ஆயிடுது இல்லையா? நம்மளுக்கு ஆன்சைட்டியை கொடுத்து நம்மள அது லேமெண்ட் பண்ண வைக்குது. அதனால இந்த ஜட உலக விஷயங்கள் எதுலயும் ஆசைகள் இல்லாம, அந்த கஷ்டங்கள் எதுவும் நம்மளை பாதிக்காம நம்ம என்ன பண்ணணும்? நம்ம பகவான் மேல பக்தியோட இருக்கணும் அப்படின்றதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஓகேங்களா? அதுதான் நம்ம இந்த பேராகிராஃப்ல எல்லாம் பாக்குறோம். அதை தான் நமக்கு யாரெல்லாம் நமக்கு கொடுக்குறாங்க? பகவானும் பகவானோட ரெப்ரசன்டேட்டிவ்ஸும் நமக்கு உணர்த்துற விஷயமா நம்ம பாக்குறோம். அப்போ கிருஷ்ணா கம்ஸ் ஒன்ஸ் இன் டே ஆஃப் பிரம்மா இல்லையா? 1000 யுகங்கள், சாரி 4 யுகங்கள் 1000 முறை சுழற்சி எடுக்கிறது பிரம்மாவோட ஒரு பகல் பொழுது. அப்போ பகவான் எத்தனை தடவை வருவாங்க? ஒரு தடவை வருவாங்க. எதுக்காக வராங்க? யாரெல்லாம் இந்த ஜட உலகமே பிரதானம்னு வாழ்ந்துட்டு இருக்காங்களோ அவங்களாம் நல்லபடியா அவங்களுக்கு நாலேஜை கொடுக்கறதுக்காக பகவத்கீதை கொடுத்து இந்த பிறப்பிறப்பு சுழற்சியிலேருந்து வெளியில வர மார்க்கத்தை நமக்கு கொடுக்குறாங்க இல்லையா? அந்த மாதிரி விஷயத்துக்காக பகவான் என்ன பண்றாங்க? அவதாரம் எடுக்கிறாங்க பிரம்மாவோட ஒரு பகல் பொழுதுல. அது மாதிரி கபிலரும் என்ன பண்ணாங்க? சாங்கிய பிலாசபியை நமக்கு கொடுக்குறாங்க. பகவானோட அவதாரம் எல்லாமே நம்மளுக்கு எஜுகேட் பண்றதுக்காக தான். நம்ம கிட்ட உள்ள இந்த அவித்யாவை நீக்கி வித்தியை நம்மளுக்கு கொடுக்கறதுக்காக தான், நாலேஜ் இல்லையா? ஏன்னா அவித்யால இருந்து என்ன வந்துரும்? இக்னோரன்ஸ்ல இருந்து என்ன வந்துரும்? அந்த பீஜம் அதுல இருந்து நமக்கு இந்த கர்மாலாம் வந்துடும். கர்மா இதெல்லாம் நம்ம படிக்கிறோம் இல்லையா? மூட்டைகள் பாவம் அந்த கர்மாலாம் வந்துடும். நம்ம படிப்போமே இதுல பிராரப்த கர்மா. ஆமா, பீஜம் பிராரப்த அப்ராரப்த. ஹரி போல். அப்ப அந்த மாதிரியான சுழற்சியில வந்துருவோம் நம்ம. அவித்யால இருந்து இதெல்லாம் வரும் நமக்கு. கூட்டம் இதெல்லாம் படிக்கிறோம் இல்லையா? சோ அதனாலதான் நம்ம அந்த அறியாமையை போக்கிறதுக்காக தான் பகவான் என்ன பண்றாங்க? நம்மளுக்கு வந்து ஒவ்வொரு தடவையும் அவதாரம் எடுக்கும் போதெல்லாம் நமக்கு கைட் பண்றாங்க, எஜுகேட் பண்றாங்க. அந்த வகையில பகவான் கிருஷ்ணர் பகவத்கீதை கொடுக்குறாங்க, கபிலர் சாங்கிய பிலாசபி கொடுக்குறாங்க. எல்லாம் எதுக்காக? நம்மளோட அறியாமையை போக்கி நம்ம பகவான்கிட்ட சரணாகதி பண்ணணும் அப்படின்றதுதான். அண்டர் த ஸ்பெல் ஆஃப் மாயா வி ஆர் திங்கிங் தட் வி ஆர் ஹாப்பி. ஆனா அந்த மாதிரி இல்லை, நம்ம எல்லாருமே பயத்துல இருக்கோம் இல்லையா? அதுதான். வாட் இஸ் தட் கனெக்ஷன்? வி ஆர் ஆல் எட்டர்னல் சர்வன்ட்ஸ். நம்மளோட நித்தியமான நிலை என்ன? கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன். சோலோட அந்த பிரதான நிலை என்ன? பகவானுக்கு நம்ம பக்தி பண்றது. ஆனா நம்ம என்னைக்கு என்ன நினைச்சிடக்கூடாது? பகவானோட நான் ஒண்ணு, பகவானா நான் ஒரு நாள் மாறிடுவேன் அப்படின்னு நம்ம என்னைக்குமே நம்ம நினைக்கவே கூடாது. அந்த மாதிரி நம்மளால முடியாது இல்லையா? நம்மளால எல்லாரோட இதயத்திலயும் பரமாத்மாவா இருக்க முடியுமா? முடியாது. நம்மளால ஜட உலகம் ஆன்மீக உலகங்கள்லாம் உருவாக்கி அதெல்லாம் இயக்கி அதெல்லாம் அனிகிலேட் பண்ண முடியுமா? முடியாது. அப்ப நம்மளால கண்டிப்பா ஒரு நாளும் பகவானுக்கு ஈக்குவலாவோ ஒரு நாள் பகவானாவோ நம்மளால கண்டிப்பா ஆகவே முடியாது. அப்போ ஆத்மாக்கள்லாம் எப்பயுமே என்னது? கட்டுக்குள்ளது இல்லையா? ஒரு அன்லிமிட்டெட் கிடையாது. அப்போ the beginning of the knowledge is to understand that we are the eternal sons and servants of Krishna. பகவானுக்கு அது ரொம்ப உயர்ந்த பகவான் சரியா? அந்த ரொம்ப இவங்களை பக்தி பண்றதுக்கு 1000 காரணம் இருக்கலாம். ஆனா ஒரு காரணம் கூட பக்தி பண்ண வேணுன்றதுக்கு இருக்காது. அப்படிப்பட்ட உயர்ந்த பகவானுக்கு நம்ம எல்லாரும் என்ன பண்ணணும்? எப்பயும் பக்தி செயலை நம்மள ஈடுபடுத்திக்கணும். தட் இஸ் நோ டிஃபரன்ஸ் பிட்வீன் சன் அண்ட் சர்வன்ட். அதாவது இது வந்து என்னன்னா அந்த ஒரு அன்பின் வெளிப்பாடு தான் அந்த சேவை. அதெல்லாம் அந்த அந்த வகையில நம்ம அதை புரிஞ்சுக்கணும். சர்வன்ட் அப்படின்றத ரொம்ப தாழ்வா நம்ம நினைக்க கூடாது. ஐ எம் இண்டிபெண்டன்ட், ஐ எம் நோ ஒன்ஸ் சர்வன்ட், இந்த மாதிரிலாம் நம்மளோட எண்ணம் என்னைக்கும் இருக்கக்கூடாது. ஐ ஹவ் பிகம் காட், ஐ ஹவ் பிகம் பகவான், இந்த மாதிரிலாம் நம்ம நினைக்க கூடாது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த மெட்டீரியல் வேர்ல்ட் இட் இஸ் நாட் வெரி பிளசன்ட் டு பி அ சர்வன்ட் ஆஃப் எனிவன். நம்ம எப்பயுமே சேவகன் அப்படின்னு நம்ம வந்துட்டு இந்த ஜட உலக விஷயத்துல நம்ம வந்துட்டு இப்ப யாராவது நம்ம வந்து நம்ம பகவானோட சேவகன் அப்படின்னு சொன்னா நம்ம உடனே அது வந்து சேவகனா அப்படின்னு நம்மளுக்கு ஒரு நிமிஷம் தோணும் இல்லையா? ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் யோசிப்போம். ஏன்னா இங்க வந்து சேவகன் அப்படின்னாலே என்னன்னா ஒரு மாஸ்டர் சர்வன்ட் ஆட்டிடியூடு
இல்லையா? ஒரு முதலாளி இருப்பாங்க, தொழிலாளி அவங்களுக்கு மாதாஜி சைத்தன்யரே நான் உன்னுடைய நிரந்தர சேவகன் நான் என்னை அப்படின்னு சொல்றாரு மாதாஜி. சொல்றாங்க. இந்த பிறப்பு இறப்பு கடல்ல இருந்து என்னை கை தூக்கி விட்டு உன் தாமரை பாதங்களில் ஒரு தூசியாக வச்சுக்கிறேங்க அப்படின்னு கெஞ்சுறாருல மாதாஜி. அவரே ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கண்டிப்பா ஆன்மீகத்துல சர்வன்ட்ன்றது ரொம்ப உயர்ந்த நிலை. ஆனா பௌதீக வாழ்க்கையில சர்வன்ட்னு நம்ம கொஞ்சம் ஒரு மாதிரி அது கொஞ்சம் தாழ்ந்த நிலையை நம்ம நினைச்சிடறோம் இல்லையா? அதுதான் இப்ப நீங்க சொன்ன மாதிரி ஆன்மீகத்துல கிருஷ்ணரோட சேவகன் போது நம்ம ஹாப்பியா இருப்போம். அது கிருஷ்ணரோட சேவகன் மாதாஜி இந்த கண்டி மாலையே இதுதானே மாதாஜி. கண்டி மாலை போட்டுக்கிறதே நான் உன்னுடைய நாய், உனக்கு சேவகன் நான். சேவகன். அதான் ஹரிபோல். நாய்க்கு எப்படி இந்த இது லைசன்ஸ் கட்டுறாங்களோ அந்த மாதிரி நான் பகவானோட நாய் மாதாஜி. இந்த எண்ணங்கள்லாம் இருக்கிறதுனாலதான் இன்னும் இந்த இக்னோரன்ஸ்லயே உட்கார்ந்துட்டு இருக்கோம், மேல வர முடியாது. ஹரே கிருஷ்ணா. நல்லதுதான் சொல்றேன், நல்லதுதான். நாய் மொத்தமான இது வேலைக்காரன் அப்படின்ற ஒரு தாழ்ந்த எண்ணத்துக்கு போயிடுறோம். அது நமக்கு இயற்கையாவே இருக்கு மாதாஜி, நமக்கு அது இயற்கையாவே இருக்கு. உங்களுக்குன்னு இல்லை, எனக்குன்னு இல்லை. அசேவகன் வேலைக்காரன் அப்படிங்கும் போது நம்ம உடம்புல நம்ம வேலைக்காரனா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துடுது. அந்த ஹரே கிருஷ்ணா. பிரேமா மாதாஜி நீங்க சொன்னதை அப்போஸ் பண்ணல பத்மா மாதாஜி. அவங்க வந்து இந்த சர்வன்ட் நல்லது சொல்றேன். அதான் நீங்க சொல்றது கரெக்ட், புரிஞ்சுக்கல. இல்ல அவங்க வேற பாயிண்ட் சொல்றாங்க. அதான் நான் சொன்னது வேற, அவங்க சொன்னது அவங்க சொல்றது வேற. அவங்களோட அண்டர்ஸ்டாண்டிங் சொல்றாங்க, நீங்க உங்களோட அண்டர்ஸ்டாண்டிங் சொன்னீங்க. ரெண்டுமே கரெக்ட். வேலைக்காரன் சொல்றீங்களே அதுக்காக சொன்னீங்க நீங்க. கரெக்ட். அதுதான் இவங்க வேற எதுவுமே எனக்கு அந்த துளசி மீதெல்லாம் எனக்கு மைண்ட்ல கூட இப்ப இல்ல. இப்ப என்ன போய் என்ன ஒரு யாராவது வந்து வேலைக்காரின்னா அப்படின்னு ஒரு நிமிஷம் எனக்கு என்ன தோணும், வேலைக்காரியா, அத பத்தி சொல்றேன். அதை பத்தி அதுதான் கரெக்ட் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அதே மாதிரி பிரேமா மாதாஜி நீங்க சொன்ன மாதிரி அந்த டாகுக்கு பெல்ட் கட்டினா அது ஒருத்தவங்களோட உரிமையான இது வஸ்துன்ற மாதிரி நம்மள இப்ப கண்டி மாலா போட்டிருக்கோம். நம்மள யாரோட சேவை, நம்மள யாரோட கஸ்டடியில இருக்கோம்? பகவானோட. அறிவோல். அதனால எப்படி எஜமானர் பகவான் தான், நம்மள நாய் மாதிரி. அது இன்னொன்னு என்னன்னா மாதாஜி, எப்பயுமே நம்ம இந்த இது அந்த லைசன்ஸோட உள்ள அந்த டாகுக்கு வந்துட்டு எந்த கவலையும் இருக்காது. நேரத்துக்கு சாப்பாடு, நேரத்துக்கு அதுக்கு தேவையான விஷயம் எல்லாம் நல்லபடியா கிடைச்சிடும். அது மாதிரி நமக்கும் வந்துட்டு பகவானோட எந்த கஷ்டமும் கிடையாது. நம்ம நேரத்துக்கு வாழ்க்கையில என்னென்ன வேணுமோ அதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கும். பகவான் அப்ப உண்மை மாதாஜி. கண்டிப்பா எல்லாமே நம்மளுக்கு என்ன தேவையோ அதை பகவான் புரிஞ்சு நமக்கு தேவையான நேரத்துல எல்லாமே நல்லபடியா நமக்கு கைட் பண்ணுவாங்க. அதுதான். ஹரே கிருஷ்ணா. ஓகே. இங்க நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா, இதுல வந்து இப்ப பத்மா மாதாஜி சொன்ன மாதிரிதான் என்ன சொன்னாங்க, நம்மளுக்கு வந்து ஒரு பிளசண்டா ஃபீல் பண்ண மாட்டோம். யாராவது நம்மள வந்துட்டு வேலைக்காரங்க அப்படின்னு சொன்னா நம்ம கொஞ்சம் ஒன்னே சுணக்கம் ஒண்ணு வந்துடும் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. we think that being God's servant is like this because we are materially infected. ஏன்னா அதான் இப்போ மாதாஜி சொன்ன மாதிரி மெட்டீரியலா நம்ம அது என்னன்னா நம்ம நல்ல ஒரு விஷயமா நம்ம பார்க்காததுனால காடோட சர்வெண்ட்னா கூட நம்ம உடனே அது வந்து சேவகமா அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் ஏற்பட்டுடுது. ஏன்னா அந்த பியூரிட்டி அந்த இது இல்லாததுனால ஆரம்ப நிலையில இப்ப நமக்குலாம் வந்துட்டு பகவான் தாசானுதாசன் இல்லையா? அதனால நம்மளுக்கு இப்ப அதோட வேல்யூ புரிஞ்சிருச்சு. ஸோ இப்போ நம்ம வந்துட்டு அதை ரொம்ப ஆசையோட எடுத்துப்போம். we are thinking that being a servant of God is like being a servant of some man, but in the spiritual world, அதான் மெட்டீரியல் வேர்ல்டுல அது வந்துட்டு கொஞ்சம் சுணக்கமா இருந்தாலும் ஆன்மீகத்துல அது ரொம்பவே உயர்ந்தது அப்படின்றத பாக்குறோம். அதே மாதிரி நம்ம இதுவும் குரு அஷ்டகத்திலயும் நம்ம பாக்குறோம் இல்லையா? 7வது ஸ்லோகம், the spiritual master is to be honored as much as supreme lord. கண்டிப்பா ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் நம்ம எப்படி பார்க்கணும், பகவானுக்கு எவ்வளவு நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நம்ம ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் கொடுக்கணும். ஏன்னா அவங்களாலதான் நம்ம பகவானே பிரதிநிதி. அவங்கதான் நமக்கு பகவான் யாருன்னு காமிச்சு கொடுத்து நம்மள அவங்க கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறவங்க. அதனால பகவானை எவ்வளவு நம்ம உயர்ந்த முறையில நம்ம பாக்குறோமோ அதே மாதிரி ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் உயர்ந்த முறையில பார்க்கணும். ஆனா 2 பேரும் ஒண்ணு கிடையாது. ஓகேவா? he is the most confidential servant. அவங்க யாரு, நம்மளோட ஆன்மீக குரு எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்க, அவங்களோட பொசிஷன் என்ன, பகவானோட அந்தரங்க சேவையில ஈடுபடுறவங்களா இருப்பாங்க. ஓகேவா? திஸ் இஸ் அக்னாலஜ்ட் இன் ஆல் ரிவீல்டு ஸ்கிரிப்சர்ஸ். இதை வந்து எல்லா ரிவீல்டு ஸ்கிரிப்சர்ஸ்லயும் நம்ம
பாக்குறோம். அதாவது ஆன்மீக குரு பகவானோட அந்தரங்க சேவகர் அப்படின்றத நம்ம பாக்குறோம். இதை வந்து எல்லாரும் அங்கீகரிக்கவும் செஞ்சிருக்கிறாங்க ஸ்கிரிப்சர்ஸ்ல இல்லாம. Therefore I offer my respectful obeisance unto the lotus feet of such a spiritual master. அப்படிப்பட்ட குருவுக்கு நான் என்னோட வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். Who is a bona fide representative of Lord Sri Hari அப்படின்றத பாக்குறோம். சரியா? இப்ப நம்ம எல்லாம் வந்துட்டு கௌடிய வைஷ்ணவா அதுல இருக்கும் இல்லையா? பிரம்ம கௌடிய வைஷ்ணவால இருக்கும். நம்மளோட இது எப்படி இருக்கும்? நம்ம யாருக்கு சேவகத்துல நம்ம வந்துட்டு இருப்போம் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்ரீ சம்பிரதாயத்துல இருக்காங்க இல்லையா? ஆழ்வார்கள் அப்படின்லாம். அவங்களாம் வந்து மத்வாச்சாரியார் இதுல வந்து மத்வாச்சாரியர், அதுல வந்து ஸ்ரீ சம்பிரதாயத்துல இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் ஆழ்வார்கள். அவங்களாம் எப்படி அப்படின்னா, அவங்களாம் பகவானோட பேரஃபெனிலியாவா இருப்பாங்க, ஆபரணங்களாவோ அந்த மாதிரி பகவானோட இதுல இருப்பாங்க. அதாவது சாந்தரசம் அப்புறம் ஐஸ்வர்ய பாவத்துல இருப்பாங்க. ஓகேவா? இப்ப அதை ஃபாலோ பண்றவங்களாம் அந்தந்த ஆழ்வார்களுக்கு சேவகத்துல வருவாங்க. அந்த முறையில அவங்களாம் ஐஸ்வர்ய பாவத்துல பகவானை வழிபாடு பண்ணுவாங்க. இப்ப நம்மளாம் பிரம்மகோடி சம்பிரதாயத்துல இருக்கோம். அப்ப நம்மலாம் யாரோட இதுல வருவோம் அப்படின்னா, கிருஷ்ணர் இருப்பாங்க, ராதாராணி இருப்பாங்க, அவங்கள சுத்தி கோபிஸ்லாம் இருப்பாங்க, கோபாஸ்லாம் இருப்பாங்க, அவங்கள சுத்தி மஞ்சரிஸ் இருப்பாங்க. சரியா? அந்த மஞ்சரிஸ் தான் வந்துட்டு இங்க நம்மளுக்கு ஷட்கோ சுவாமிகளா ஆச்சாரியர்களா நமக்கு இதுல பரம்பரால அவதாரம் பண்றாங்க. நம்ம பாக்குறோம் இல்லையா? ஷட்கோ சுவாமிகள்ல ஒவ்வொரு மஞ்சரியோட அம்சம். அவங்கள நித்திய சேவகர்கள் சைத்தன்ய சரிதாமிரத்திலையும் பாக்குறோம், நம்ம அவங்களோட பாஸ்ட் டென்ஸ்லயும் பாக்குறோம். சோ அந்த வகையில அவங்கள நித்திய சேவகத்துல இப்பயும் அவங்கள எட்டர்னலா என்ன பண்றாங்க? அங்க சேவை பண்ணிட்டு இருக்காங்க. பகவான் எப்பயும் நித்தியமா எட்டர்னலா அங்க இருக்காங்க. எங்க? கோலோகத்துல. எத்தனை அவதாரம் என்ன நடந்தாலும் பகவான் எப்பயும் இருக்கிறது எங்க? கோலோகத்துல ராதாராணி அம்மாவோட, அப்புறம் அங்க உள்ள நித்திய முக்தாத்மாக்கள் அவங்களோட இருக்காங்கன்ற நம்ம பாக்குறோம் இல்லையா? சோ அந்த மாதிரி இவங்க எல்லாமே என்ன பண்றாங்க? அங்க இருக்காங்க, சேவைகள் பண்றாங்க. அப்ப நம்மளாம் எப்படி யாரோட கனெக்ட் ஆகியிருப்போம் அப்படின்னா, அந்தந்த நமக்கு இனிஷியேஷன் ஆகும்போது பேர்லாம் கொடுக்குறாங்க இல்லையா? அப்ப இப்ப பார்த்தாங்கன்னா லலிதா அப்படின்னு வந்துட்டு பேர் வந்துச்சு அப்படின்னா, லலிதா சகி அவங்களோட மஞ்சரிஸோட அவங்களோட கீழே உள்ள சேவகர்கள், அவங்களோட கீழே உள்ள சேவகர்கள். அப்ப லலிதா சகி என்ன சேவை வந்து ராதாராணி அம்மாவுக்கு செய்யறாங்களோ அந்த சேவையில இவங்களும் பங்கெடுத்துப்பாங்க. குருமார்கள் கீழே நம்மளாம் வரும்ல, நம்மளும் அந்த பொசிஷன் தான் நமக்கு வரும். அதனாலதான் இந்த இது இனிஷியேஷன் நேமோட நம்ம வந்துட்டு நம்மளுக்கு வந்து நம்மளோட எட்டர்னல் பொசிஷன் என்ன அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். நம்ம யாருக்கு கீழே, எந்த மஞ்சரிக்கு கீழே நம்ம சேவையில நம்ம வரோம் அப்படின்றது நம்மளுக்கு தெரிய வந்துடும். அப்ப நம்மளோட எட்டர்னல் பொசிஷன் என்ன அப்படின்னா, மஞ்சரிஸ் அவங்களோட சேவர்கள் அந்த மாதிரி நம்மளோட அந்த கனெக்ஷன் வந்து அந்த இப்ப லலிதான்னு பேர் வந்துச்சுன்னா லலிதா சக்கியோட நம்ம கனெக்ட் ஆயிடுவோம். அதே வந்து இந்துலேக்கா அப்படின்னு பேர் வந்துச்சுன்னா இந்துலேக்கா சக்கியோட நம்ம கனெக்ட் ஆயிடுவோம். ராதாராணி அப்படின்னு வந்துச்சுன்னா ராதாராணி அம்மாவோட கனெக்ட் ஆயிடுவோம். ஓகேவா? அந்த மாதிரி நம்மளோட எட்டர்னல் பொசிஷன் வந்து நமக்கு கிடைக்கும். Therefore I offer அப்ப பகவானோட என்ன பண்ணிருக்காங்க? அந்தரங்க சேவகர்களா நம்மளோட குருமார்கள் இருக்காங்க. அவங்களோட நம்ம கனெக்ட் ஆகிறதுனால நம்மளும் என்ன பண்றோம்? அவங்களுக்கு கீழே நம்மளும் சேவைகள் நம்ம செய்யறோம் அப்படின்னு பார்க்கறோம். இப்ப யாரு சாட்டிஸ்ஃபை ஆவாங்க இந்த மாதிரி நம்ம சேவைகள்லாம் பண்ணும்போது? பகவான் சாட்டிஸ்ஃபை ஆவாங்க. அப்ப குரு என்னைக்கு என்ன சொல்ல மாட்டாங்கன்னா, நான் தான் கிருஷ்ணர், நான் தான் பகவான், நான் தான் காட் அப்படின்றதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. எப்பயுமே என்ன சொல்லுவாங்க? ஐ எம் த மோஸ்ட் ஹம்பிள் சர்வன்ட் ஆஃப் த காட் அப்படின்றதுதான் எப்பயுமே அங்க தாத்பரியம். ஜட உலகத்துல நம்மள சர்வன்ட்னு சொன்னா நம்மளுக்கு கஷ்டமா இருக்கும். அதுல நம்ம ஜட உலகத்துல நம்ம வந்து பாசானுபாஸ், இருக்கலே உயர்ந்த பதவி, இருக்கலே உயர்ந்தது அப்படிதான் நம்ம பார்ப்போம். ஆனா ஆன்மீகத்துல தாசானுதாஸ், சேவகர்களுக்கு சேவகன் அப்படின்றது இருக்கலே நம்ம லாஸ்ட் ஸ்டேஜ்ல இருந்தோம்னா அது நம்மளுக்கு ரொம்பவே என்ன சொல்றது, உயர்ந்த நிலையை நமக்கு கொடுக்குது. ஓகேங்களா? அப்ப அதுதான் இங்க கோபி பர்து பாத கமலையோர் தாசானுதாச அப்படின்றதுதான் நம்ம கோபி பர்தூர் அப்படின்றது பகவான் கிருஷ்ணர், பாத கமலையோர் பகவானோட அம்சமா நம்ம பாக்குறோம். அந்த மாதிரி பகவானுக்கு பணிவிடைகள் செய்யற தாசானுதாசன், அவங்களுக்கு நான் சேவகனா இருக்கேன் அப்படின்றதாங்க நம்ம தெரிஞ்சுக்கணும். வி ஷுட் நாட் ட்ரை டு பிகம் டைரக்ட் சர்வன். எனக்கு யாரு வேணாம், நான் பகவானோட நான் ஸ்ட்ரைட்டா கான்டாக்டடா இருக்கேன், நான் வந்து பக்தி சேவை நானே தனியா பாத்துக்கிறேன் என்னோடத அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா நம்மளுக்கு பகவான் சுப்ரீம் பர்சன் ஆஃப் காட்ஹெட்ன்றது
வேதத்துல இருக்கிறது நம்ம யார் மூலியமா தான் தெரிஞ்சுக்கிறோம்? ஒரு பக்தன் மூலியமா தான் தெரிஞ்சுப்போம் இல்லையா? அப்ப எந்த கைடன்ஸும் இல்லாம நம்மளால யாரு சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட்ன்னு தெரிஞ்சுக்க முடியாது. அப்படி அந்த சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காடோட குணம் என்னன்னு தெரியாது, லீலைகள் என்னன்னு தெரியாது. அப்போ நம்ம அவங்களோட நாமம், ரூபம் இதெல்லாம் தெரியாது. அப்படின்னும் போது நான் தனியா என்னோட இதை பாத்துக்கிறேன், நான் பகவானோட நான் தனியா பக்தி பண்ணிக்கிறேன் அப்படின்னு நம்ம என்னைக்குமே நம்ம நினைக்கவே கூடாது. ஏன்னா நம்மளுக்கு வழிகாட்டுதற்கு நிறைய பேர் நம்மளுக்கு இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்களோட நம்ம எப்பயுமே பக்தர்கள் அசோசியேஷனோட குருவோட கைடன்ஸ்ல தான் நம்ம பகவானை வழிபாடு பண்ணணும். அதனாலதான் பகவானுக்கு அவங்களுக்கு ஸ்ட்ரைட்டா சேவை செய்யறதை விட பக்தர்களுக்கு சேவை செய்யறதுல ரொம்பவே விருப்பப்படுவாங்க. அதுதான் உயர்ந்த பொசிஷன் அப்படின்னு நம்ம அத பார்க்கணும். குரு வந்தனத்துல அதான் மாதாஜி, நீ குஞ்ச யூனோ ரதிகேலி சித்தே லயாலி பீரு திரபேக்ஷனியா ஹரே கிருஷ்ணா. இப்ப இப்ப எங்களால இந்த பாட்டை புரிஞ்சதுனால மாதாஜி முந்தி பிளைண்டா கேட்போம், இப்ப கம்பேர் பண்ணி பாக்குறது ரொம்ப எல்லா குருமார்களுக்கும் நன்றி மாதாஜி. இப்ப இந்த குருவந்தனம் சிஷ்டாஷ்டகம் இதோட கம்பேர் பண்றதுக்கு எங்களால முடியுது மாதாஜி. கண்டிப்பா அது எல்லாமே உங்களுக்கு கைட் பண்ண டீச்சர்ஸ் அவங்கதான் உங்களை நல்லபடியா உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. அதை நீங்க எல்லாரும் கேட்டுக்கிட்டீங்க இல்லையா? அது ரொம்ப உயர்ந்த விஷயம். இப்ப இதையும் கம்பேர் பண்ணி எங்களால யோசிக்க முடியுது இல்லையா? அதுதான் ரொம்ப நல்ல விஷயம். என்னன்னா இஸ்கான் மேங்களூரோட நம்ம கனெக்ட் ஆனதுதான் மத்தாஜி இருக்கு இல்லையே. ஏன்னா இதுல உள்ள அந்த எஃபர்ட் வந்துட்டு ரொம்ப அலாதியானது இல்லையா? அதுதான். ஹரே கிருஷ்ணா. கண்டிப்பா இப்ப நீங்க அந்த ரியலைசேஷன்ல ஷேர் பண்ண ரொம்ப சந்தோஷம். அதுதான். First of all, we must become servant of the servant அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். So Guru is the servant of Krishna, and if we become his servant, we become an actual bona fide servant. அங்கீகரிக்கப்பட்ட நிலையில நம்மளும் இருக்கோம். அதுதான் நம்மளோட ரியல் பொசிஷன் அப்படின்னு நம்ம பாக்குறோம். ஓகேவா? அது மாதிரி இந்த சிக்ஷாஷ்டத்துல 5வது ஸ்லோகத்துல பாக்குறோம். ஓ சன் ஆஃப் நந்த மகாராஜா, ஐ எம் யுவர் எட்டர்னல் சர்வன்ட். சிக்ஷாஷ்டத்துல சைத்தன்ய மகாபிரபு சொல்றாங்க. பட் somehow or other I have fallen into the ocean of birth and death. ஓகேவா? எப்படியோ தெரியாம நான் இதுல மாட்டிக்கிட்டேன். அதனால ஆனா நான் எப்படிப்பட்ட பொசிஷன், எட்டர்னல் சர்வன்ட் நான் உங்களுக்கு அப்படின்ற அட்ரஸ் பண்றாங்க. போய் கடல்ல விழுந்துட்டேன். ஆமா, பிறப்பு இறப்பு என்னும் சுழற்சி இல்ல. அதான் பாருங்க, எப்படியோ விழுந்துட்டோம் மாதாஜி. அதான் தெரியாம. ஹரே கிருஷ்ணா. as the son of நந்த மகாராஜா, கிருஷ்ணா கடவுள் தூக்கி விட்டுருவாரு மாதாஜி கை. ஆமா, நம்ம பக்தி பண்ணும்போது கடவுள் நம்மள தூக்கி விட்டுருவாங்க. ஹரி போல். ஓகே, கிருஷ்ணா இஸ் வெரி ப்ராப்ளமா கரண்ட் இஷ்யூவா இருக்கா மாதாஜி? யாருக்கிட்ட கேக்குறீங்க மாதாஜி? பத்மா மாதாஜி? இல்ல கேக்குது மாதாஜி. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஓகே, அப்புறம் இப்ப பகவானை நம்ம நிறைய நாமங்கள் இருக்கு இல்லையா பகவானுக்கு? 1000 நாமங்கள் நம்ம தெரிஞ்சிருக்கிறோம் விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை வச்சு. இப்ப எனக்குன்னா அவ்வளோ அந்த அளவுக்கு ஓரளவுக்கு தெரியும், அவ்வளவுதான். சரி, இருந்தாலும் பகவானுக்கு அன்லிமிட்டெட் நேம்ஸ். இப்ப பகவானுக்கு என்ன மாதிரி பேர்லாம் பிடிக்கும் அப்படின்னா, 1000 நாமங்கள் இருந்தாலும் டிவோட்டிஸோட சம்பந்தப்பட்டு சொல்ற பேர் இருக்கு இல்லையா, அதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அது ஜென்ரலா ஒரு ரிஷிகேஷா, அப்புறம் அச்சுதா, இந்த மாதிரிலாம் நம்ம சொல்றோம் இல்லையா, அதெல்லாம் என்னன்னா அவங்களோட பொசிஷனை குறிப்பிடுறது. அதே இங்க நம்ம பாக்குறோம் இல்லையா, யசோதா நந்தனா, நந்த நந்தனா, அப்புறம் வசுதேவ நந்தனா, அதுக்கப்புறம் ராதிகா ரமணா, இந்த மாதிரி சொல்லும்போது பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும். இதெல்லாம் பிரைமரி நேம்ஸ்ன்னு சொல்லுவாங்க. பகவான் நம்ம ஒரு சாதாரண இப்போ ஒரு அச்சுதா, ரிஷிகேஷா அப்படிலாம் சொன்னோம்னா அவங்களுக்கு ஹாப்பி. ஆனா யசோதா நந்தனா, நந்தநந்தனா அப்படிலாம் சொன்னா ரொம்ப சந்தோஷம், பரம சந்தோஷம் பகவானுக்கு. ஏன்னா டிவோட்டிஸோட எப்பயும் சம்பந்தப்பட்டு அவங்களை குளோரிஃபை பண்ணும்போது அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. அப்புறம் இங்க என்ன பார்க்கணும், thus Chaitanya Mahaprabhu addresses Krishna in this way. He says that although he is Krishna's eternal servant, somehow he has fallen into the ocean of birth and death, accepting one body after another, dying and being born again, not only in this planet but throughout the whole universe in many species of life. இதுதான் இந்த பிறப்பிறப்பு சூழல் நம்ம படுற பாட்டை இங்க நம்ம பாக்குறோம். சரியா? தெரிஞ்சோ ஏதோ ஒரு விஷயத்துல நம்ம பர்த் டெத் வெர்ஷன்ல விழுந்துட்டோம். அதுக்கப்புறம் என்ன பண்றோம், நிறைய சரீரத்தை எடுக்கிறோம், இறக்குறோம், மறுபடியும் சரீரத்தை எடுக்கிறோம். அது மாதிரி இந்த பிளானட்ல நிறைய, இந்த யூனிவர்ஸ்ல நிறைய பிளானட்ல போறோம், அதுலயும் நிறைய ஸ்பீஷிஸ்லயும் போறோம். ஓகேவா? சொர்க்கத்துல இருக்கிறோம், திடீர்னு நரகத்துல இருக்கிறோம், இந்த பூலோகத்திலே பசு பக்ஷியா 85 lakh ஸ்பீஷிஸ்ல ஒன்னா இருக்கிறோம். This is the situation with conditioned living entity wandering from one life after another and from one planet to another for millions upon millions of years. நிறைய பிறவிகள். ஓகேவா? We do not care about this because we stay that
we are brave and not afraid. நம்ம வந்து எப்படி இருக்கோம், அந்த ஒரு பொய்யான ஒரு அகங்காரத்துல வர அந்த ஒரு கர்வத்தோட எனக்கு பயம்லாம் எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லி நம்ம ரொம்ப ப்ரௌடா நம்மள ஃபீல் பண்ணிடுவோம். ஆனா இது வந்து ஃபூல்ஸ் ப்ரைடு. இது வந்து என்னன்னா நம்மள கண்டிப்பா என்னதான் கொடுக்கும், பயத்திலையும் கஷ்டத்துலயும் தான் கொண்டு போயிடும். In order to save ourselves from this fearful situation, we must take shelter of the supreme personality of Godhead. ஆக இந்த ஸ்லோகத்தோட சம்மரி இங்க வந்துருது. ஓகேவா? நம்ம என்ன பண்றோம், பிறப்பு ஸ்டேஜ்ல தெரியாம விழுந்துட்டோம், நிறைய பிறவிகள் எடுத்துட்டோம், 84 லேக் ஸ்பீஷீஸ்ல ஒன்னா வந்துடுறோம். அப்ப இதையே நம்ம வந்துட்டு ரொம்ப ப்ரைடா நம்ம ஃபீல் பண்றோம். எனக்கு எந்த குறையும் இல்லை, நான் ரொம்ப சிறப்பா இருக்கேன் அப்படின்னு நம்ம ஃபீல் பண்றோம். ஆனா இது நல்ல ஒரு நிலை கிடையாது. நம்ம என்ன பண்ணணும், சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் எட்ட நம்ம சரணாகதி பண்ணணும். தட் இஸ் த வெர்டிக்ட் ஆஃப் ஆல் த சாஸ்திராஸ். சாஸ்திரம்லாம் நம்மளுக்கு அதுதான் குறிப்பிடுது. நம்மளோட கைட் புக் வேதா. கிருஷ்ணா கம்ஸ் டு ஃபார் திஸ் பர்பஸ். பகவானும் அவங்களோட டிவோட்டிஸும் இந்த மார்க்கத்தை நமக்கு கொடுக்கறதுக்கு தான் வராங்க. நாலேஜ் பிறப்பிறப்பு இப்படி வெளியில வருது. Who work day and night to propagate this Krishna consciousness moment அப்படின்ற நம்ம பார்க்கிறோம். ஓகேவா? அதனால நம்ம பகவான் சரணாகதி பண்ணி ஆச்சாரியர்கள் மூலியமா குரு மூலியமா நம்ம சரியான முறையில கிருஷ்ண பக்தி பண்ணி பகவானை நம்ம அடையணும். இந்த தெரியாம நம்ம விழுந்த இந்த பிறப்பிறப்பு சுழற்சியில நம்ம வெளியில வரணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஓகேவா? 42 ஸ்லோகம் நம்ம நெக்ஸ்ட் வீக் பார்க்கலாமா? हरे कृष्ण। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनन्तकोटि वैष्णववृन्द की जय। शिला प्रभुपाद की जय। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பிரணாம் हरे மாதாஜி. कृष्ण, प्रणाम। हरे தேங்க்யூ कृष्ण। மாதாஜி. ஓகே இல்லையா இந்த டைம் இப்ப முடிச்சது, இல்ல இன்னும் கொஞ்சம் போதும் மாதாஜி.